ஹரே கிருஷ்ணா. நம்ம இப்போ 18 டேஸ் பகவத்கீதா வகுப்புக்கு வந்திருக்கோம். இன்னைக்கு எத்தனாவது நாள்? ஐ திங்க் 8th டே. எஸ், 8வது நாள் எயித்து சாப்டர் நம்ம இன்னைக்கு படிக்க போறோம். இப்போ எங்க வந்திருக்கோம்? நம்ம இஸ்கான் மங்களூர் கோயிலுக்கு வந்திருக்கோம். எல்லாம் நல்லா சேவிச்சுக்கலாம். என்னெல்லாம் ஸ்லோகம் படிக்கிறோமோ எல்லாம் புரிஞ்சு நல்லா புரியணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சும்மா பேருக்கு படிச்சோம் அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஒரு ஸ்லோகத்தை உள்ளர்த்தம் நிறைய இருக்கு. படிக்க படிக்க அது உள்ளர்த்தம் நல்லா புரியும். அது நம்ம வாழ்க்கையில நடைமுறையில பிராக்டிஸ் பண்ணி எடுத்துன்னு வரணும். எஸ், இப்போ நம்ம ஜஸ்ட் ஒரே ஒரு ஹரே கிருஷ்ண மாமந்திரம் சொல்லிடலாம். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम राम हरे हरे. माता जी. எஸ், ஹரே கிருஷ்ணா. எஸ், நான் பிராணத்தை எடுத்து விடுறேன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपः कदा मह्यं ददाति स्वपदान्तिकं. वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरुन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्यदेवं श्रीराधा कृष्णपादान् सहगण ललिता श्रीविशाखान्वितांश्च. हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावदान्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरत्विषे नमः. गुरवे गौरचन्द्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. नमो विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिनिति नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे पंचतत्वात्मकं कृष्णं भक्तरूप स्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकम्. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. பகவத்கீதையை 18 நாட்களில் புரிந்து கொள்ளுங்கள். அந்த வகுப்புக்கு தான் நம்ம எல்லாரும் வந்திருக்கோம். இன்னைக்கு அத்தியாயம் 8வது பார்க்க போறோம். கொஞ்சம் டெக்னிக்கல் இருக்கும், படிக்கலாம். அக்ஷர பிரம்ம யுகம், பரத்தை அடைதல். பகவானுடைய உலகம் தான் பரம்னா என்னது? பகவான் அந்த உலகத்துக்கு தான் பரம் அப்படின்பா. பகவானுடைய இடத்தில் அபோர்டு சொல்லுவோமே, அந்த மாதிரி அந்த இடத்துல நம்ம எப்படி அடையிறது? தூய பக்தியால் தான் அடைய முடியும். அது ப்ராசஸ் கொடுத்திருக்காங்க. அவருடைய தெய்வீக அருள் அவைச்சரன் பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா ஸ்தாபகராச்சாரியா கிருஷ்ண உணர்வுக்கான சர்வதேச சங்கம் அவருடைய போதனைகளின் அடிப்படையில் தான் இதெல்லாம் படிச்சுட்டு இருக்கோம். நேற்றுக்கு என்ன பார்த்தோமோ அது ஜஸ்ட் ஒரு மறுபரிசீலனை பண்ணலாம். கிருஷ்ணரை பற்றி பட்டதன் மூலம் அவரை பற்றி முழுவதுமாக அறிவது, அது பார்த்தோம். அவரை பொருள் மற்றும் ஆன்மீக ஆற்றல்கள்,
பௌதிக உலகம் அண்ட் ஆன்மீக உலகத்தோட அதோட என்னெல்லாம் ஆற்றல்கள் இரண்டிற்கும் ஆதாரமாக யாரு? கிருஷ்ணரை அறிவது. இது எல்லாமே காரணம் யாரு? கிருஷ்ணர் தான். இஸ் த காஸ் ஆஃப் ஆல் மெட்டீரியல் as well as ஆன்மீக உலகம். அப்புறம் 3 முறைகளும் கிருஷ்ணரால் கட்டப்படுத்தப்படுகின்றன. எனவே சரணடைதல். கிருஷ்ணரோட இதுதான் பொட்டன்சி தான் அந்த 3 முறைகளும். 3 முறைகள்னா இது 3 modes of material nature. எனக்கு கொஞ்சம் இங்கிலீஷ்ல சொல்றேன்னா ஐ திங்க் தட் வில் பி ஈஸியர் டு அண்டர்ஸ்டாண்ட். இல்லையா? நான் சில பேர் திஸ் ஐ ரியலைஸ் இன் L2 சொல்லி கொடுக்கும்போது கொஞ்சம் தமிழ்ல கொஞ்சம் ரொம்ப இதா இருக்கு, இது என்னது எல்லாம் கட்டுந்தா இங்கிலீஷ்ல சொன்னு புரிஞ்சு. நான் அப்போ நம்ம இங்கிலீஷும் தமிழும் அப்படி மிக்ஸ் பண்ணி சொன்னோம்னா கொஞ்சம் புரியும் நினைக்கிறேன். என்னோட இல்லாட்டாலும் தமிழ்லாம் அவ்வளவுதான், சோசோ தான் இருந்தாலும். அப்ப கொஞ்சம் இங்கிலீஷ்ல நம்ம படிச்சோம்னா புரிஞ்சிடும். துரோகிகளுக்கு அறிவில்லை அப்படின்னா நாத்திகர், அவளுக்கு அறிவில்லை, கிருஷ்ணரிடம் ஒருபோதும் சரணடைவதில்லை. அது நராதமால நேத்தி பார்த்தோமே. பக்திமான்கள் அறிவை வளர்த்து சரணடைகிறார்கள். அறிவு இல்லாத மற்றவர்கள் எப்படி? தேவர்களிடம் சரணடைந்து அதோட இதன் பெருவா என்ன, அப்படி அதெல்லாம் எப்படி? தற்காலிகமானவை, நிரந்தரமா இருக்காது. அப்புறம் ஆள்மாறாட்டம் செய்பவர்கள். அப்புறம் கிருஷ்ணரை பற்றிய அறிவின் மூலம் உயிர் மற்றும் அவரது சுதந்திரத்தின் குழப்பம். இதுதான் நேத்திக்கு பார்த்தோம். அது ஃபுல் பகவானோட. இன்னைக்கும் கொஞ்சம் ஒரு டெக்னிக்கல் தான். பகவான் கிருஷ்ணர் கேள்வி கேட்கிற, பகவான் பதில் சொல்றார். அர்ஜுனா 8 கேள்வி கேட்கிறார். அர்ஜுனனின் 8 கேள்விகளுக்கு பகவான் பதில் அளிக்கிறார். கிம் தத் பிரம்மம், கிம் அத்தியாத்மம், அப்படி கிம்னா என்னது, என்னன்னு கேட்டுட்டு போறாரு. 1ல இருந்து 4 வரைக்கும் அவருக்கு கொஸ்டின் இருக்கு, ஆன்சர்ஸ் இருக்கு, பகவானோட ஆன்சர்ஸ். அப்புறம் இறக்கும் நேரத்தில் கிருஷ்ணரை நினைவில் கொள்வது எப்படி? இறக்குற நேரத்துல யார நம்ம நினைக்கிறோமோ, எதை நினைக்கிறோமோ அப்படியே நம்ம அந்த உலகத்துக்கு போயிடுவோம். சோ நம்ம இறக்குற நேரம் பகவான் எப்படி நினைக்கிறது அப்படின்னு. தஸ்மாத் சர்வேஷு காலேஷு, எந்த நேரமும் எந்த காலத்திலயும் எந்த நேரமும் நம்ம பகவானோட நாம சொல்லிட்டே இருக்கும்போது நமக்கு டேட் ஆஃப் டெத் தெரியாது. பிறந்தப்புறம் ஒரு டேட் ஆஃப் பர்த்னு கொடுத்து, ஆனா டேட் ஆஃப் டெத் எப்படி தெரியாது, நமக்கே தெரியாது. சோ அது இப்போ நம்ம நித்தியம் அதை பிராக்டிஸ் பண்ணிட்டே இருந்தா இன்னைக்கு இறக்குறோமோ அந்த டைம்ல நம்ம வாயில கிருஷ்ண உணர்வோட நம்ம வாயில கிருஷ்ண நாமத்தோட நம்ம இறப்போம் அப்படியும் எதிர்பார்க்கிறோம். அந்த டைம்ல என்னெல்லாம் எப்படி இருக்குன்னு தெரியாது, பட் we will try our best. அப்புறம் யோக மிஸ்ரா பக்தியால் கிருஷ்ணாவை நினைவில் கொள்வது எப்படி? யோக மிஸ்ரா பக்தினா டோட்டல் இது அனன்ய பக்தி. அந்த மாதிரி இன்னும் டீவியேட் ஆகாம டோட்டல் என்க்ரோஜின் பகவான் பக்தி. அந்த மாதிரி கிருஷ்ணாவை எப்படி நினைவில் கொள்வது அதையும் பார்க்கலாம். 9ல இருந்து 13 வரைக்கும் கொடுத்துட்டு ஓம் இது ஏகாட்சரம் பிரம்ம. எப்பவுமே ஒரு பூஜை பண்றோம், ஒரு இது யாகம் யஜ்யம்லாம் பண்ணும்போது ஓம்னு தான் சொல்லுவது. அந்த ஒரு எழுத்து என்னது? பகவானை தான் குறிக்கிறது. சோ அதுலயே தெரிகிறது எல்லாமே பகவானுக்கு தான், கிருஷ்ணருக்கு தான் போய் சேர்றது. தூய பக்தியால் கிருஷ்ணரை நினைவுபடுத்தல். அதுவும் தூய பக்திங்கிறது அனன்ய பக்தி தான். அனன்யமே வித்தவுட் எனி டீவியேஷன், டோட்டலி என்க்ராஸ்ட் இன் பகவானோட பக்தியில இருக்கணும். இங்க வந்திருக்க துக்காலயம் அசாஸ்வதம். ஓகே, இந்த உலகம் எப்படி? இது துக்கம் நிறைந்த உலகம் அண்ட் அசாஸ்வதம். சாஸ்வதம்னா பெர்மனண்டா இருக்கிற உலகம். அசாஸ்வதம்னா ஆப்போசிட், தட் மீன்ஸ் டெம்பரரி உலகம். இதெல்லாம் அழியக்கூடிய உலகம். இந்த பூமி மாத்திரம் கிடையாது, பூமிக்கு மேல, அர்த்துக்கு மேல 6 உலகம் இருக்கு, கீழே ஒரு 7 உலகம் இருக்கு. மொத்தம் 14 உலகம் ஒரு அண்டம்ல இருக்கு. இந்த மாதிரி அண்டமா நிறைய 1000 கோடி அண்டங்கள் இருக்கு. எல்லாத்தையும் ஒரு பூமி இருக்கும், எல்லாத்தையும் அந்த மேல உலகம் கீழ் உலகம் எல்லாம் இருக்கு. எல்லாமே அழிஞ்சு போயிடும். ஒண்ணு மாத்திரம், பகவானோட உலகம் மாத்திரம் அழியாது. அப்ப நம்ம என்ன பண்ணோம்? பகவானை நினைத்து, பகவான்னா கிருஷ்ண உலகனுக்கு மேல இன்னைக்கு இந்த சாப்டர்ல வருவது எங்க இருக்குன்னு பார்த்து, அப்ப அங்க போறதுக்கு தான் நம்ம எல்லாம் இப்படி ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். அங்கதான் வந்திருக்கோம். we have to go back to Godhead. பொருள் உலகம் மற்றும் ஆன்மீக உலகம். பொருள் உலகம்னா இப்ப மெட்டீரியல் வேர்ல்ட். எனிதிங் மெட்டீரியல் அப்படின்னாலே இட் இஸ் பீன் கிரியேட்டட் அண்ட் இட் வில் கெட் அனிலேட்டட். நம்ம பாடி எப்படி? இட் இஸ் a மெட்டீரியல். அப்படின்னா என்னது? அது கிரியேட் ஆயிருக்கு. ஒரு பீஜமா இருந்தது, ஒரு உருவம் எடுத்து வந்திருக்கு. எந்த உருவம்? ஒரு மனுஷ உருவமோ மிருக உருவமோ ஏதோ உருவத்துல வந்திருக்கு. அப்ப பொருள் தான், நம்ம உடம்பு எல்லாமே பொருள். அப்போ அது கிரியேட் ஆயிருக்குன்னா அது ஒரு நாளைக்கு அழிஞ்சிருக்கும். அதே போல இந்த உலகம் அப்படிதான் கிரியேட் ஆயிருக்கு, பகவான் தான் கிரியேட் பண்ணிருக்காரு, அதை அழிக்கவும் செய்யும். ஆனா ஆன்மீக உலகம் அது அழியாதது. அது நிறைய இருக்கு, அந்த மாதிரி நிறைய பார்க்கும் போதான். சோ பரஸ்தஸ்மாத்து பாவோ அந்யோ. எஸ், கிருஷ்ணரை பெறுவதில் தூய பக்தியின் உச்சநிலை. பகவானை நினைத்து அந்த பகவான் பக்தியில அவரை அடையணும்னா எப்படி இருக்கணும்? தூய பக்தியின் உச்சநிலை. அதுதான். எஸ், அது 23 28 அத்தியேதி தத் சர்வம் இதம், எல்லாமே அவர் தான் அப்படின்னு அந்த காரணத்தை சொல்லி நம்ம அந்த ஸ்லோகம் போகும்போது இன்னும் டீட்டெயிலா பார்ப்போம். யாரெல்லாம் படிக்க போறீங்களோ ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம், இல்லாட்டா நான் படிச்சு பினிஷ் பண்ணிடுறேன். ஹரே கிருஷ்ணா.
எஸ், சாந்தி மாதாஜி படி. हरे कृष्ण माताजी। अर्जुन उवाच किं तत् ब्रह्म किमत् यात्मं किं कर्म पुरुषोत्तम अधिभूतं सकिं प्रोक्तम् अधिदैवं किमुच्यते। हरे कृष्ण। அர்ஜுனன் விசாரித்தான், என் ஆண்டவரே, உன்னதமானவரே, பிரம்மம் என்றால் என்ன? கிம் கிம் தத் பிரம், அந்த கிம்னா என்னது? வாட் இஸ் தட் பிரம்மா? தட் தத் தத் அதெல்லாம் வந்து தட் அது, அந்த அந்த பிரம்மன்னா என்னது? கிம் அத்தியாத்மம், அத்தியாத்மம்னா என்னது? கிம் கர்ம, கர்மனா எனக்கு அந்த வேர்டே நான் சொல்லிடுறேன். பிரம்மனா என்ன, அத்தியாத்மம்னா என்ன, கர்மனா என்ன, அதிபூதம், அதிபூதம்னா என்னது, அதிதெய்வம், அதிதெய்வம்னா என்னது? சோ அர்ஜுனன் இந்த அது சும்மா பார்த்துட்டு இதை பாக்குறேன். அர்ஜுனன் விசாரித்தான், ஏன் ஆண்டவரே, உன்னதமானவரே, பிரம்மம் என்றால் என்ன? அப்புறம் வந்து அத்தியாத்மம், அத்தியாத்மம்னா சுயம், தட் இஸ் நாம, செல்ஃப். என்ன சொல்றோம் நம்ம வந்து ஆத்மா சொல்றோம் இல்லையா? அப்ப நான்கிறது யாரு? ஹரே கிருஷ்ணா. ஓகே, நான்கிறது யாரு? அது வந்து கேட்கிறார் அவர். அப்புறம் என்ன கேட்கிறார்? சுய என்றால் என்ன? பழ நடவடிக்கைகள், கர்மா, கர்மான்னு என்னது? இது வேலை செய்யறது, பல நோக்கு செயல்கள், அந்த அது அப்படின்னா என்னது? அப்புறம் இந்த பொருள் வழிபாடு என்னது? அதிபூதம், அதிபூதம், அதான் அதிபூதம்னா என்னது? எதனால வந்து தாக்கப்படுறோம்? அதுக்கு என்ன சொல்லுவா? எனிதிங் இது என்ன சொல்லுவா? ஒரு நிமிஷம். பொருள் வெளிப்பாடு, பொருள் வெளிப்பாடு இஸ் நேச்சர், நேச்சர். அது அப்படின்னா என்னது கேட்கிற. ஆனா இந்த தமிழ் இஸ் வெரி ஹார்ட். பொருள் வெளிப்பாடு உங்களுக்கு புரிஞ்சா சரி, பட் நான் என்னோட அண்டர்ஸ்டாண்டிங்ல நேச்சர் அப்படின்னா என்னது அப்படின்னு. தேவதைகள்னா என்னது? அதிதெய்வம், அதிதெய்வம்னா டெமிகாட்ஸ், தேவதைகள். அதுனா என்னது? இதை எனக்கு விளக்குங்கள் அப்படிங்கிறது. ரொம்ப கொஞ்சம் டெக்னிக்கலா இருக்கும், ஆனா அதுக்கப்புறம் சரியா இருக்கும். ஹரி கிருஷ்ணா. இன்னும் இருக்கு, கொஸ்டின் ஆகல. அது யஜ்ஞ கதம் கோ அத்திர. சாரி, பபிதா மாதாஜி படிவோம். பபிதா மாதாஜி இருக்கா? படிக்கிறா? செகண்ட் ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்பதான் ஸ்லைட் இப்ப மாறுது மாதாஜி எனக்கு. நெட் சரியில்லை உங்களோட, ஸ்லோ நினைக்கிறேன். अधियज्ञ कदं पोत्र देहे अस्मिन् मधुसूदन प्रयाण काले च कदं ज्ञेयो असि नियतात्मपिः। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. அப்புறம் என்ன கேட்கிறார்? அதி யஜ்ஞ அப்படின்னா என்னது? தேகே, தேகனா இந்த உடம்பு, அஸ்மின் மதுசூதனா பிரயாண காலை அப்படின்னா நம்ம இறக்கிற தருவாய், கடைசி காலத்துல பிரயாணம், நம்மளோட கடைசி பிரயாணம் இருக்கே அந்த காலத்துல ச கதம் ஞேயோ அசி, உங்களை எப்படி நினைக்கிறது? இது மீனிங்ல என்ன கொடுத்துட்டு, இந்த தியாக இறைவன், இந்த தியாக இறைவன் உடலில் எவ்வாறு வாழ்கிறான் அப்படின்னா என்னது? அதி யஜ்ஞனா என்னது? பரமாத்மா, பரமாத்மா இந்த உடலில் எங்க வாழ்கிறான், எவ்வாறு வாழ்கிறான்? எல்லாரும் தெரியும் நினைக்கிறேன் இல்லையா? பரமாத்மா எங்க இருக்காரு? நம்ம ஹிருதயத்துல இருக்கார். அப்ப அவர் கேட்கிறார், அவர் எவ்வாறு வாழ்கிறார் அங்க. அப்புறம் மதுசூதனே, அவன் எந்த பகுதியில் வாழ்கிறான்? பக்தி சேவையில் ஈடுபடுபவர்கள் உங்களை மரணத்தின் போது எவ்வாறு அறிந்து கொள்வது? தேகியஸ்மினா எந்த நம்ம உடம்புல எந்த பாட்டுல அவர் வந்து வசிக்கிறார்? அப்புறம் வந்து மரணத்தின் போது, பிரயாண காலைனா என்னது? கடைசி பிரயாணம் உண்டே நம்மளோட, அந்த மரணத்தின் போது எவ்வாறு நம்ம வந்து நம்மளாம் அது புரிஞ்சுக்கிறது? பகவானை புரிஞ்சு எப்படி அவரோட நாமம் எடுக்கிறது, அவரோட தாட்ல எப்படி இருக்க முடியும் அப்படின்னு, உங்களை மரணத்தின் போது எவ்வாறு அறிந்து கொள்வார்கள் அப்படின்னா அந்த தாட்ஸ் எப்போ வரும் அப்படின்னா. திரும்பி அதேதான் ஒரு சார்ட் ஃபார்ம்ல போட்டிருக்கு. பிரம்மா, பிரம்மம், பிரம்மம்னா ஆத்மா. கொஸ்டின் என்னது? வாட் இஸ் பிரம்மன் அப்படி கேட்டிருக்காரு. ஆன்சர் என்னது? ஜீவன், ஜீவாத்மா, அழியாத வாழ்க்கை. எஸ். அப்புறம் செகண்ட் கொஸ்டின் இருக்கு, அத்தியாத்மானா என்னது? உடலின் கட்டுப்பாட்டாளர். அத்தியாத்மானா உடலின் கட்டுப்பாட்டாளர். அவர் யாரு? ஜீவனின் இயல்பு, சுயம், செல்ஃப். ஆத்மா தான் கட்டுப்படுத்துறது, இந்த உடம்பை வந்து ஃபுல்லா இயக்குறதெல்லாம் அதுதான். அப்புறம் கர்மா, வேலை, வேலை செய்யறது. அப்புறம் முடிவு, இது பலனளிக்கும் செயல்கள் எல்லாம் சேர்ந்ததுதான் கர்மா. பொருள் உடலுக்கு வழிவகுக்கும் செயல்கள் அப்படின்னா இந்த அடுத்த ஜென்மத்துக்கு இந்த வழிவகுக்கும். நம்ம இப்ப இந்த ஜென்மத்தை எப்படி இருக்கோமோ அக்கார்டிங்லி நெக்ஸ்ட் ஜென்மம் நமக்கு ஒரு பிறவி கிடைக்கும். இந்த ஜென்மத்துல எல்லாம் பகவானோட பக்தி எல்லாம் பண்ணல அப்படின்னா கீழ் அந்த இந்த பிறவியும் நமக்கு ஒரு ஹியூமன் பீயிங் லைஃப் வந்தாச்சுன்னா இன்னும் மேல மேலதான் போகல, கண்டிப்பா நம்ம திரும்பி கீழே விழுறதுக்கு சான்ஸ் இருக்கு. கீழே விழுறதுக்குன்னா சின்ன சின்ன ஜீவன், அப்புறம் திரும்பி அங்கேருந்து திரும்பி அந்த ஸ்னேக்ஸ் அண்ட் லேடர் மாதிரி திரும்பி மேல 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 வரும். அப்புறம் அதிபூதா, ஏன்னா அவளுக்கு இந்த மிருகங்களுக்கு, பறவைகளுக்கு, அவளுக்கு எல்லாம் வந்து பாவம் கிடையாது. இந்த பாவம் புண்ணியம் நமக்கு தான் இருக்கு.
சோ நம்ம அவ வந்து அந்த இதையும் முடிச்சிச்சுன்னா அடுத்த ஒரு நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு போவா. அது முடிஞ்சிச்சுன்னா அதுக்கு அது போயிட்டே இருப்பான். ஒன்லி ஹியூமன் பீயிங் ஃபார்ம் வந்ததுனாக்கா என்னது நிறைய நம்ம தெரிஞ்சுட்டே தப்பெல்லாம் பண்ணுவோம். பாப்ப பாவ செயல் இதெல்லாம் பண்ணும்போது திரும்பி நம்ம வழிக்கு வந்து எஸ். அப்புறம் அதிபூத்தன் வந்து பொருள் கையாளுதல், பொருள் இயற்கை. அதுல போட்டிருக்கேன் இயற்கைன்னு போட்டிருக்கேன், நேச்சர். பொருள் கையாளுதல்னா என்னது நேத்திக்கு படிச்சோம்னு நினைக்கிறேன். நம்ம எல்லாமே வந்து நேச்சர்ல இருந்தா நம்ம எடுத்துக்கிறோம். காற்று சுவாசிக்கிறதுக்கு அந்த நேச்சர்ல இருந்தா எடுத்துக்கிறோம். அப்புறம் தண்ணி எங்க அந்த நதியில இருந்து வர தண்ணியை தான் நம்ம வந்து நம்ம டேங்க்ல எல்லாம் வந்து நம்ம யூஸ் பண்றோம். எனிதிங். ஒரு பில்டிங் கட்டுறோமா எங்க இருந்து கட்டுறோம், அதே மண்ணு இதெல்லாம் செங்கல்லாம் கிரியேட் பண்ணிருப்பா. பட் அந்த ஒரிஜினல் சோர்ஸ் எங்க இருந்து எல்லாமே இந்த உலகத்துல இருந்து தான் எடுத்துக்கிறோம் நம்ம. அப்புறம் ஆனா என்னுடைய வீடு என்னுடைய இது எல்லாம் சொல்றோம் நான். ஆனா இந்த எல்லாமே நேச்சரை நம்ம வந்து யூஸ் பண்றோம். பொருள் கையாளுதல். அப்புறம் அதிதெய்வா, உச்ச தேவன், தட் இஸ் தேவர்கள் எல்லாம். இதில் அனைத்து தேவி தேவர்களும் தேவாக்களும் அடங்கும். ஆல் டெமிகாட்ஸ். அப்ப அதிதெய்வானா யாரு கேட்டோம்னா எல்லா டெமிகாட்ஸ். அதி யக்ஞா, தியாகத்தை அனுபவிப்பவர் யார்? நம்ம யாகம் எல்லாம் பண்ணும்போது ஓம் சொல்லிட்டு எல்லாம் பண்றோம் இல்லையா, அது வந்து யாருக்கு போய் சேர்றது? பரமாத்மா, கடவுள் தான், பகவான் தான். அது ஒரு ஃபார்ம் ஆஃப் பகவான். எப்படி பிரம்மன் பரமாத்மா, இது ஒரு நிலை, பகவானோட ஒரு நிலை தான், புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு நிலை. சோ பரமாத்மா அவர் எங்க இருக்கார்? அப்படி அடுத்து போட்டிருக்கீங்க. அதி யக்ஞா எங்கே வசிக்கிறார்? அனைவரது இதயத்திலும் வசிக்கிறார். இறக்கும் நேரத்தில் கிருஷ்ணரை எப்படி நினைவில் கொள்வது? வாழ்நாள் முழுவதும் பயிற்சி செய்யணும், நினைவில் கொள்ளணும் எப்பவுமே. நம்ம ஏன்னா எப்போ டெத் வரும் தெரியாது. எனி மோமெண்ட் வரும். நெக்ஸ்ட் மோமெண்ட் ஒரு இருமல் என்னோ வரும் அப்படின்னு நெஞ்ச அடைச்சுன்னா போச்சு, தெரியாது. we don't know our date of death. அப்ப நம்ம எந்த நேரமும் பகவான் நாம சொல்லிட்டே இருக்கும்போது அதுதான் பண்ண முடியும், வேற வழி கிடையாது. அதோட ஐ திங்க் இன்னைக்கு இருக்கா சாப்டர்ல ஸ்டோரி இருக்கா தெரியாது, இருந்தா அந்த ஸ்டோரி படிக்கணும். எஸ். ஸ்ரீ பகவான் உவாச்ச அக்ஷரம் பிரம்ம பரமம் ஸ்வபாவோ அத்தியாத்மம் உச்யதே பூதபாவோத்பவகரோ விசர்க கர்ம சங்கிதः. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பிரம்மம் எனப்படும் அழிவற்றதும் உன்னதமானதும் அதன் சுவாவமான நித்திய இயற்கையான ஜீவாத்மா. அப்படின்னா என்னது? பிரம்மங்கிறது என்னது? அழிவற்ற. நம்ம வந்து பகவானோட ஒரு உருவம், ஒரு என்னது, ஒன் ஃபார்ம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் காட் இஸ் ஆல்சோ பிரம்மன் தான் சொல்றோம். ஆனா என்னது? அதுவும் அதேதான், அழிவற்றது, பிறப்பற்றது, எல்லாம் அப்படிதான். இப்ப நம்ம ஆத்மாங்கிறது என்னது? அதுவும் அதேதான். நம்ம எல்லாம் செத்து போறாரு அப்படின்னா ஒன்லி தி பாடி டைஸ், தி சோல் டசன்ட் டை. ஆத்மாங்கிறது அது வந்து பிறப்பற்றது, அது இதாகாது. தட் மீன்ஸ் அது பிறப்பும் இல்லை இறப்பும் இல்லை, அந்த மாதிரி. சோ என்ன கொடுத்தது? பிரம்மம் எனப்படும் அழிவற்றது உன்னதமானது. ஏன்னா நம்ம எல்லாம் அங்கிருந்து தான் வந்திருக்கோம், பகவான்கிட்ட வந்திருக்கோம். சோ இதெல்லாம் ரொம்ப பயஸ் சோல்ஸ். அதன் சுபாவம் என்னது? நித்திய இயற்கை, அது வந்து எப்பவுமே உள்ளது. அப்புறம் அது வந்து எப்பவுமே உள்ள ஜீவாத்மா. அப்புறம் அத்தியாத்மா என்றும் அழைக்கப்படும். அது வந்து அத்தியாத்மா என்றும் அழைக்கப்படலாம். ஜீவாத்மா சொல்லலாம், அத்தியாத்மா என்று சொல்லலாம். ஜீவாத்மாவின் ஜட உடலை வளர்க்கும் செயல்கள் கர்மா. இந்த ஜீவாத்மா என்ன பண்றது? இந்த உடலை வச்சு ஒரு ஆக்ஷன் பண்றது. அந்த ஆக்ஷன் தான் கர்மா. அதுல வந்து பல நோக்கு செயல்களும் அடங்கும். இந்த கர்மால தான் நம்ம தேர்ட் சாப்டர் டீட்டெயிலா படிச்சாச்சு. இங்க உள்ள கர்மான ஒரு காமன், திரும்பி அதை நோண்டி பெருசா பண்ண வேண்டாம். சும்மா கர்மானா என்னது? ஆக்ஷன். அது என்ன ஆக்ஷன்? தீய அகர்மாவா, விகர்மாவா, இது என்னது வெறும் கர்மாவா, அதெல்லாம் வந்து இப்போதைக்கு வேண்டாம். ஏன்னா கர்மான ஆக்ஷன், அவ்வளவுதான். பல நோக்கு செயல்கள். ஒரு கர்மா இருந்ததுனாக்கா நல்ல செயல்கள்லாம் பண்ணா பல நோக்கு நல்லதெல்லாம் வரும். ஆனா அப்போ பல நோக்கு செயல்கள் என்று அழைக்கப்படுகின்றன. அப்புறம் வந்து 8.4 அதிபூதம் க்ஷரோ பாவக புருஷாதி தெய்வதம் அதியக்ஞோ அகம் ஏவாத்ர தேகே தேக பிருதாம்பர. இதுல என்ன கொடுத்திருக்க? உடல் இயல்பு முடிவில்லாமல் மாறக்கூடியது என்று அறியப்படுகிறது. அப்படின்னா உடல் இயல்புன்னா என்னது? அது ஒரு நேச்சரே. எப்படின்னா பாடியோட நேச்சர் எப்படின்னா இட் கீப்ஸ் க்ரோயிங், இட் கீப்ஸ் சேஞ்சிங். க்ரோயிங் விட சேஞ்ச், முடிவில்லாமல் மாறக்கூடியது, அது சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். இதுல என்ன கொடுத்துருக்காங்கன்னா பட்டர்ஃபிளை எல்லாம் ஈஸியா அது வந்து மாறிண்டே இருக்கும். அதனாலதான் குழந்தைகளுக்கு எல்லாம் ஸ்கூல்ல கூட இதெல்லாம் சொல்லி கொடுப்பா. அப்ப இதுல என்னது? முதல்ல எக்கு போடும், என்ன சின்னதா எக்ஸ் இருக்கும். அது கொஞ்ச நாள்ல பாக்குறதுக்குள்ள இந்த மாதிரி ஆயிடும், லார்வா இந்த மாதிரி ஆயிடும், புழு மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் இது பியூப்பா ஃபார்ம்ல ஆயிடும். இந்த பியூப்பா ஃபார்ம் அது ஒரு ஷெல்லுக்குள்ள ஒரு மாதிரி இருக்கும், அதுக்குள்ள இருக்கும். அப்புறம் அதையே கருவி சாப்பிட்டு அதையும் வெளிப்பட்டு அப்புறம் இந்த மாதிரி முள்ளா ரெக்கையெல்லாம் முளைச்சு ஒரு பெரிய நல்ல பட்டர்ஃபிளை ஆயிடும் அது. சோ இது எப்படி மாறிண்டே இருக்கும். இந்த ஃபைனல் ப்ராடக்ட் ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கும். ஆனா சின்னதா இருக்கும்போது நமக்கு தொடவே தோணாது, அங்க ஒரு வெறுப்பா இருக்கும். சோ இது வந்து பாடி வந்து மாறக்கூடியதுதான் அப்படின்னு. அதே போல நம்மளோட அப்படிதான்.
ஒரு சின்ன குழந்தையா இருப்போம், அப்புறம் வந்து தமிழற குழந்தை, அப்புறம் நடக்கிற குழந்தை, அப்புறம் யூத், இது இல்ல ஒரு பால்யம், அப்புறம் யூத், அப்புறம் ஒரு வயசு ஒரு என்னது யங், இல்ல என்னது ஏஜென்ட் மேன், ஒரு மெச்சூர்டு மேன், அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா வயசாகும். அப்ப நம்மளோட உடம்பு மாறுறா போல எல்லா உடல்களும் மாறக்கூடிய தன்மை உடையது. சோ நம்ம உடல் இயல்பு என்னது, முடிவில்லாமல் மாறக்கூடியது என்று அறியப்படுகிறது. பிரபஞ்சம் என்பது உயர்ந்த இறைவனின் அண்ட வடிவமாகும். பகவானுடைய ஃபுல் அண்டம் அது வந்து பிரபஞ்சம்னா the whole universe. அது வந்து பகவானுடைய அண்ட ஃபுல் எல்லாமே சேர்த்து பார்த்தா பெரிய அண்டமா இருக்கும். மேலும் நான் இறைவன் பரமாத்மாவாக குறிப்பிடப்படுகிறேன். அப்புறம் பகவான் என்ன சொல்றார், நான் தான் இறைவன், இதோட எல்லாத்துக்கும் என்னது ஆதாரம் நான் தான் கிரியேட் பண்ணிருக்கேன், நான் தான் இறைவன், இந்த அத்தனைக்கு நான் தான் இறைவன். ஒவ்வொரு உருவத்தின் செயல்திறன் சேஞ்ச் பண்ணும். ஒரு நிமிஷம், என்ன எழுதியிருக்கேன், உருவத்தின் இதயத்திலும் சாரி ஒரே நிமிஷம், உருவத்தின் இதயத்திலும் வசிக்கிறேன். ரொம்பவே கீழ்ப்படுத்து. ஒவ்வொரு உருவத்தின் இதயத்திலும் நான் வசிக்கிறேன். எல்லா உயிர்வாழிகளோட இதயத்துல பரமாத்மா ரூபமா அந்த பகவான் வந்து இருக்கார். ஏன்னா அவர் கேட்கிறாரு எங்க இருக்காரு அப்படின்னு கேட்கிறாரு அர்ஜுனா. எஸ், அடுத்தது என்னது, அந்த காலே சமாம் ஏவ ஸ்மரன் முக்த்வா கலேவரம் யப்ரயாதி சமத்பாவம் யாதி நாஸ்யத்ர சம்சயக. மேலும் தனது வாழ்வின் இறுதி காலத்தில் யாராவது என்னை மட்டும் எண்ணிக்கொண்டு உடலை விட்டால் உடனடியாக அவன் என்னுடைய இயற்கையை அடைகிறான். அப்படின்னா வந்து கடைசி நேரத்துல இப்ப இது வந்து இவரோட துரோணரோடு அவருக்கு வந்து ஒரு இது இருந்தது, என்னது ஒரு வரம் இருந்தது, அவரோட இச்சை, அவர் நினைத்தாதான் மரணம் வரும் அப்படின்னு. நமக்கெல்லாம் அப்படி இல்லையே, எப்போனா வரும். அந்த மாதிரி இருந்தா பரவாயில்லையே. நம்ம இப்ப நான் ஜபிக்கிறேன், எல்லாம் ஜபிச்சு முடிச்சப்பறம் ஒரு இவ்வளவு ஒரு லேக் டைம்ஸ் நான் வந்து ஹரே கிருஷ்ணா சொல்லி முடிச்சப்பறம் நாம சொன்னப்பறம் நான் இறக்குறேன் அப்படின்னாக்கா ஓகே. நமக்கு அப்படி இல்லையா, எப்ப வேணா இது வரும். அவருக்கு அந்த ஒரு இது இருந்ததுனால அவர் வெயிட் பண்ணி எல்லாம் போர்லாம் முடிஞ்சு எனக்கு கிருஷ்ணன் முன்னாடி வரணும், கிருஷ்ணனை பார்த்தப்பறம் தான் இறக்கணும்னு அந்த மாதிரி வெயிட் பண்ணியிருந்தார். அதே மாதிரி மேலும் தனது வாழ்வின் இறுதி காலத்தில் யாராவது என்னை மட்டும் எண்ணிக்கொண்டு உடலை விட்டால் உடனடியாக அவன் என்னுடைய இயற்கையை அடைகிறான். இயற்கைனா அவரோட உலகத்தை அடைவான். இதில் சிறிதும் சந்தேகம் இல்லை அப்படின்னா நாஸ்தி அத்திர சம்சயம்னா டவுட், நாஸ்தி இல்லவே இல்லை, டவுட்டே கிடையாது அப்படின்னு பகவான் ஒரு இதுலயும் ஒரு கன்ஃபர்மேஷன் கொடுக்குறாரு. அதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு என்ன சொல்லுவாங்க, இதான் ஆணித்தரமா ஒரு பாயிண்ட்ஸ் வைக்கிறார். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து ஒரு நோட் பண்ணி வச்சுட்டு இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம we should follow it. ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் படிக்கிறவளுக்கு தெரியாது, அப்ப அவளுக்கு வந்து இதெல்லாம் பாயிண்ட்ஸா வரும்போது புரியாது, படிச்சுட்டே இருக்கும்போது வந்துடும். எஸ், ஜானகிராமன் பிரபுஜி நீங்க இதை முடிச்சுட்டு அப்புறமா நீங்க உங்களுக்கு கொடுக்குறேன்னா மறந்து போயிடுத்தேன். அதாவது ருக்மணி மாதாஜி வந்தாலும் நீங்க சொல்லணும்னா பபிதா மாதாஜி யாருக்கா படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா எனக்கு தெரிய மாட்டேங்குது, நாம இந்த ஃப்ளோல போயிட்டு இருக்கோம், நினைவு இருக்க மாட்டேங்குது. இது நான் படிச்சு விடுறேன். இது வந்து ஒரு மகாபாரதத்தோட ஒரு பாட்டு, யக்ஷ பிரஷ்னம்னு. யாருக்காவது தெரிஞ்சிருக்கலாம். இவர்கள்லாம் வந்து ஒரு காட்டுல போயிட்டு இருக்காங்க, ஏதோ ஒரு அது என்ன ஸ்டோரி எனக்கு இப்ப நினைவு இல்லை. ஸ்ரீமத் பாகவதம் அஹானி பூதானி கஷ்டந்தீக யமாலாயம் சேஷா ஸ்தாவரம் இச்சந்தி கிம் ஆச்சரியம் அத பரம். ஓகே, அப்ப இப்ப வந்து ஒரு இதுக்கு போயிட்டு இருக்கா, ரொம்ப டயர்ட் ஆயாச்சு, எல்லாருக்கும் தாகம் எடுக்கிறது. அப்ப யுதிஷ்டர் பெரிய அண்ணா அவரை சொல்ற, யாரோ போயிட்டு தண்ணி கொண்டு வாங்க, ரொம்ப தாகமா இருக்குன்னு. அப்புறம் இந்த கடைசி தோன் தான் போறான். அவன் போயிட்டு கேட்டோன்னு இந்த இது குளமா நதியோ ஒன்னும் இருக்கு, அங்க தண்ணி எடுக்க போனோம்னு அங்க ஒரு இவர் வர, என்னது யக்ஷன். நீ தண்ணி எடுக்கிறதுல இது நான் கொஸ்டின் கேட்கிறேன், அப்புறம் அதுக்கு ஆன்சர் பண்ண அப்புறம் சரியா ஆன்சர் பண்ணாதான் நான் கொடுப்பேன் அப்படின்னு. இவரெல்லாம் தாகம் எடுக்கிறது நீ என்ன இதெல்லாம் சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு அவன் தண்ணி குடிக்க போனோன்னு அவனை வந்து அன்கான்சியஸ் ஆக்கி விட்டுடுறான். அடுத்து இவனே வரவே இல்லைன்னு சொல்லிட்டு அடுத்தவன் போறான். அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் 4 பேரும் போயிடுறான். 4 பேர் திரும்பி வரலன்னு சொன்னோன்னு யுதிஷ்டர் எங்கேயோ மாட்டின்னு இருக்கா, இவன் இன்னும் தண்ணி கொண்டு வரேன்னு சொல்லிட்டு போனவா வரலையேன்னு இவர் போறான். ஆனா இவர் ரொம்ப நல்லவர்ல, இவன் வந்து என்னது தர்மன், என்னது அதுக்கு என்ன இவருக்கு ஏதோ ஒரு என்ன பேரு இருக்கு, தர்மராஜன். அவர் வந்து தர்மத்துக்கு எகென்ஸ்டா பண்ணவே மாட்டான், ஒண்ணுமே பண்ண மாட்டான். என்ன மாதாஜி? யுதிஷ்டிரன், தர்மராஜாங்கிறது அவர் ஒரிஜினல் நேம் யுதிஷ்டிரன். யுதிஷ்டன் சொன்னேனே, ஆனா அவருக்கு தான் தர்மராஜன் பேர் இல்லையா? ஆமா மாதாஜி, அவருடைய மகன், தர்மராஜனுடைய மகன். இவரோட மகனா? யம தர்மராஜாவோட மகன். ஓ சரி சரி சரி, ஓகே. ஆனா இவருக்கு என்ன பேர் உண்டு இல்லையோ, எனக்கு தெரியலை. சோ ஐ டேக் பேக் தட் யுதிஷ்டன். ஓகே, ஆனா இவர் வந்து என்ன தர்மமோ அதுதான் செய்வார்.
அப்ப அங்க போய் பார்த்தோன்னே தண்ணி குடிக்க போனோன்னு அங்க பார்த்தா எகைன் சேம் வந்து யக்ஷன் சொல்றேன், நீ வந்து நான் கொஸ்டின் கேட்கறேன், அதுக்கெல்லாம் ஆன்சர் பண்ணப்பதான் நீ வந்து தண்ணி எடுக்கப்படும். பாக்குற எல்லாம் மூர்ச்சியா கரெக்டா இருக்கலாம், அன்கான்சியஸ் இருக்கா. சரி நீ என்ன கேட்கறியோ நான் சொல்றேன் அப்படின்னு நிறைய கொஸ்டின் கேட்கிறார். ஒரு 128 123 கொஸ்டின்ஸோ கேட்கிறார். எல்லாத்தையும் பதில் சொல்றார். அதுல ஒன் ஆஃப் த ஆன்சர்ஸ் தான் ஒன் ஆஃப் த கொஸ்டின்ஸ் இதுதான். மிக அற்புதமானது எது அப்படின்னு. ஒவ்வொரு கணத்திலும் ஆயிரக்கணக்கான உயிரினங்கள் மரணத்தை சந்திக்கின்றன. இன்னைக்கு நம்ம பார்த்தா எங்கேயோ பிளாஸ்ட், எங்கேயோ என்னது இது எல்லாம் படிக்கிறோம். நியூஸ் பார்த்தா எல்லாம் பக்கத்து வீட்டுல யாரோ இருந்திருப்பாங்க, நம்ம எங்கேயோ ஏதோ நடந்திருப்போம். ஆனா நம்ம வாழறது எப்படி எல்லாம் அழகா பிளான் பண்ணி அது வந்து அவளுக்கு தான் பொருந்தும், நமக்கு பொருந்தாதுங்கிற போல ஆச்சரியமா இருக்கு. இப்ப எல்லாம் வாழறாங்களே அதுதான் ஆச்சரியம். ஒவ்வொரு கணத்திலும் ஆயிரக்கணக்கான உயிரினங்கள் மரணத்தை சந்திக்கின்றன. ஆனால் இது ஒரு முட்டாள்தனமான வாழ்க்கையாக இருப்பினும் தன்னை மரணமற்றது என்று நினைத்து மரணத்திற்கு தயாராக இருக்கிறது இல்லை யாருமே. நம்ம வந்து we are not preparing ourselves for the death. இது இந்த உலகின் மிக அற்புதமான விஷயம். இதுதான் வந்து ரொம்ப ஆச்சரியப்படும்படியான விஷயம். இட்ஸ் a fact இல்லையா. மரணம் வந்து எல்லார் வீட்லயும் நடக்கதான் போறது. இட்ஸ் நாட் டுடே, இல்ல நடந்திருக்கும். இருந்தாலும் நம்ம வந்து ஒரு வேற யாரோட வீட்டுல நடக்கும் போது இல்ல வேற எங்கேயோ பிரதேசத்துல நடந்தா நமக்கு அவ்வளவா அஃபெக்ட் ஆகாது. நம்மள ஒன்னும் பாதிக்கலை அப்படின்னு இருப்பாங்க. ஆனா எல்லாருக்கும் அது வந்து வரும். எஸ், பிரபுஜி படிங்கோ. हरे कृष्णा माताजी। हरे कृष्णा। यम यम वावि स्मरन् पावं दैजत यन्दे कलेवरं तम तम एवैदि कौन्देय सदादत् भाव भाविदा। हरे कृष्णा माताजी। हरे कृष्णा प्रभुजी। ஒருவன் தனது உடலை விடும்போது எந்த நிலையை எண்ணுகின்றானோ ஐயமின்றி அந்நிலையை அவன் அடைகிறான். மரணத்தின் போது இது வந்து பகவத்கீதா ஸ்லோகால சொல்லியிருக்கு. அதே போல இந்த ஸ்டோரிஸ் இருக்கு. ஜடபரத இதுல இருக்கா தெரியாது, போட்டோ இருக்கிறதுனால சொல்லிடலாம். ஜடபரதர்ங்கிற ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து ராஜா பரத மகாராஜா. அவர் வந்து ராஜாவா இருந்தார். ஆனா வந்து ஒரு ஆஃப்டர் சர்டன் பீரியட்ல எல்லாம் ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு நான் வந்து காட்டுல போய் இனிமே வந்து ஃபுல்லா டோட்டலி கான்சென்ட்ரேஷன் ஆன் பகவான் வந்து இது பண்ண போறேன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. காட்டுல வனவாசம் போயிட்டு பகவான் யாகம் யஜ்ஞம் எல்லாம் டோட்டலி என்க்ரோஸ்டா இருக்காரு. அதுல ஒரு நாளைக்கு என்ன ஆயிடுச்சுன்னா மான்குட்டி, இது ஒரு மான், ஒரு வந்து இது கர்ப்பமுள்ள மான் வந்து ஓடுறது. அது வந்து பின்னாடி இது ஒரு என்னது லயனோ டைகரோ என்னோ வந்து ஃபாலோ பண்றது, அதை கில் பண்றது. அப்ப இது ஓடி ஓடி என்ன ஆயிடுறதுன்னா ஒரு நதி, ஒரு இது இருக்கு தண்ணி ஓடை மாதிரி இருக்கும் நதி வைக்கலாமே, அதை கிராஸ் பண்றது. அதை கிராஸ் பண்ணும்போது என்ன பிரசவம், குழந்தை பிறந்து அது இறந்து விடுது. அம்மா மான் வந்து இறந்து விடுறது. அப்ப இந்த குட்டி மான் வந்து ரொம்ப சின்ன பாப்பா இல்லையா, ஐயோ அது வந்து டேக் கேர் பண்ணணுமே, ஏன்னா அந்த பின்னாடி புலி சிங்கம்லாம் வந்து இருக்கேன், அது வந்து அடிச்சு கொன்னுடுமேன்னு சொல்லிட்டு இவர் ரொம்ப இதெல்லாம் நிறுத்தி அந்த மானை எடுத்து வச்சுட்டு கேர்ஃபுல்லா ப்ரொடெக்ட் பண்ணி வளர்த்துறாரு. சரி இதுக்கு வந்து வேற எங்கேயும் ஹார்ம் வராம நானே வந்து அதை கேர்ஃபுல்லா வளர்த்துறேன். அது என்ன ஆயிடுது, ஃபர்ஸ்ட் கம்பேஷனா ஆரம்பிச்சது. அப்புறம் அதுக்கு வெளியே ஒரு ஆர்வம் வந்து அதையே பார்த்து நம்ம எதுக்கு காட்டுக்கு வந்தோம், எல்லாத்தையும் துறந்து வந்திருக்கோம். ஆனா திரும்பி இதே பௌதிக உலகத்துல போறா போல அவர் திரும்பி அது பேர்ல ஒரு ஆசை பாசம் எல்லாம் வச்சு அதுலயே டைம் போயிட்டு இருந்தது அவருக்கு. இந்த பூஜை பனஸ்கரம்ல விட்டுட்டாருன்னா அவ்வளவு ஸ்ரத்தையா பண்றது இல்ல. அப்புறம் இறக்குற தருவாய் வந்து கொடுத்து மான் குட்டி கொஞ்சம் பெருசா எடுத்து, ஆனா இறக்கும் போது என்னது, நான் இறந்து போயிட்டேன்னு வயசா எடுத்தே ஒரு மாதிரி இதாயிட்டார். நான் இறந்து போனேன்னா என்ன ஆகும், என் மான்குட்டியை யார் பார்த்துப்பா, என் மான்குட்டி யார் பார்த்துப்பா அப்படின்னு நினைச்சுனே இறக்குறார். அவர் வந்து அடுத்த ஜென்மத்துல மானா பிறக்கிறார். அதான் இந்த ஆத்மா போறது அடுத்த மான்குட்டியா பிறக்கிறார். அப்புறம் என்னது ஆனா அவர் ரொம்ப நல்ல டிவோட்டியா இருந்ததுனால அவருக்கு வந்து நினைவு இருந்தது, போன ஜென்மத்தை நம்ம என்னமா இருந்தோம்னு நினைவு இருந்ததுனால அவர் நான் இந்த மாதிரி ஒரு பைத்தியகரத்தனம் பண்ணிட்டேனே, நான் வந்து மான நினைச்சுட்டு உயிரை விட்டுட்டேன், நம்ம நல்ல ராஜாவா இருந்தோம் எல்லாத்தையும் விட்டுட்டு காட்டுல வந்து பகவானை இது சேவிச்சுன்னு இருக்கலாம்னு நினைச்சதுக்கு இந்த மாதிரி பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த மானோட ஜீவிதத்தை வாழ்ந்துட்டு இருக்காரு. அப்புறம் அது அந்த என்னது லைஃப் முடியும் போது அப்புறம் வந்து ஜடபரதரா பிறக்கிறார். ஜடபரதர்னா என்னது, ஜடம்னா எதுக்கு சொல்லுவோம், ஒன்னுத்துக்கு என்ன சொன்னாலும் ஜடம் மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லுவோமே, ஒன்னும் அஃபெக்டே ஆகாது. வந்து திட்டினாலும் சரி புகழ்த்தி சொன்னாலும் சரி ஒன்னும் கண்டுக்க மாட்டார். நான் வந்து ஆத்மா, எனக்கு ஒண்ணுமே பாதிப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்துட்டார். ஆனா பாக்குறவாளுக்கு எப்படி இருக்கும், அந்த மாதிரி யாராவது இப்ப நம்மளே பார்த்தோம்னா என்னது, ஐயோ நம்ம என்ன சொன்னாலும் இது ஒன்னும் கண்டுக்கவே மாட்டேன், பைத்தியமோ அப்படின்னு நினைப்போம் இல்லையா. அது போல அந்த மனுஷாலாம் திங்க் பண்ண ஆரம்பிச்சுட்டான்.
இது பைத்தியம் தான், இது ஒண்ணும் தெரிய மாட்டேங்கிறது, என்ன இப்படி உட்கார்ந்துட்டு இருக்க, பைத்தியம் மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்கு அப்படின்னு. சரி, இதுக்கு ஒண்ணும் வேலையும் பண்ண தெரியாது, சும்மா உட்கார்ந்துட்டு இருக்கான் அப்படின்னு. ஆனா அவர் பெரிய ஞானி. நம்ம ஒண்ணும் பந்தப்பட்டுக்கப்படாது, இந்த ஜென்மம் லாஸ்ட், இதோட நம்ம வந்து போறோம் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்ந்துட்டு இருக்காரு. அப்புறம் ராஜாவோட அங்க வந்து ரகுகணர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ராஜா, அவரோட பல்லக்கு தூக்கத்துக்கு ஒரு ஆள் தேவைப்படுறது. 3 பேர் இருக்கா, இன்னொரு ஆள். அப்ப சரி, இவன் சும்மா தானே உட்காந்து, வா பல்லக்கு தூக்கு அப்படின்னு சொன்னோன்னே இவர் வர்றார். சரி, பல்லக்கு தூக்குறேன் அப்படின்னு. பல்லக்கு தூக்கின்னு போகும்போது இவர் மாத்திரம் கோணி நடக்கிறார். இந்த மாதிரி தாண்டி போறார். அப்ப அந்த பல்லக்கு ஆடிண்டே இருக்கு. அப்ப ராஜா கத்துறார், என்ன எல்லாரும் ஒழுங்கா நடக்கும், உனக்கு என்ன இருக்கு, ஏன் நீ இந்த மாதிரி நடக்கிறன்னு. அப்ப அவர் சொல்றாரு, கீழே எறும்பு எல்லாம் போறது, அது மேல நான் பிதிச்சு அதெல்லாம் கொன்னுட்டு எனக்கு பெரிய பாவம் கிடைக்கும்னு சொன்னோன்னே ராஜாக்கு அதிசயமா இருக்கு, இது என்னது இப்படி எல்லாம் பேசுறான்னு. ஒரு சாதாரண ஆளு, ஏதோ பைத்தியமா இருக்கு அப்படின்னு நினைச்சது ஆளு இப்படி பேசுறாரு சொல்லிட்டு அப்புறம் தெரிய வந்தது இவர் பெரிய மகாத்மா தான் அப்படின்ட்டு தெரிய வந்துச்சு. இதுல என்னன்னா, அடுத்த ஜென்மம் விடலாம், என்னது எம் வாப்பி ஸ்மரன் பாவம். ஒருவன் உடலை விடும்போது எந்த நிலையில இருக்கானோ, அந்த எந்த நிலை எண்ணுகிறானோ அந்த நிலை அவன் அடைந்து விடுவான். அதுதான் இந்த ஸ்லோகங்கள் கொடுத்திருக்கு. இவரோட எக்ஸாம்பிள் என்னன்னாக்கா, இவர் வந்து மான நினைத்துட்டு உயிர் விட்டார், அப்ப மானா போயிட்டார். அப்புறம் ரியலைஸ் அண்ட் அந்த மானோட ஜீவிதம் முடிச்ச அப்புறம் தான் அதுக்கு அடுத்த ஒரு ஜென்மம் அவருக்கு கிடைச்சு அவர் வந்து முக்தி பெற்றாரு சொல்லிட்டு இது ஒரு ஜடபரதர் கதைன்னு சொல்லிட்டு ஐ டோன்ட் நோ இங்க எதுல இருக்கா தெரியாது, அதனால சொல்லி முடிச்சுட்டேன். தஸ்மாத் சர்வேஷு காலேஷு மாமனுஸ்மர யுத்ய ச மய்யர்பிதமனோ புத்திர் மாமே வைஷ்யஸ்ய சம்சயஹ. என்னது திரும்பி ஏதோ சம்சயம் சொல்ற, ஏதோ டவுட் இல்லை அப்படிங்கிறார். எனவே அர்ஜுனா, என்னை இந்த கிருஷ்ண உருவில் எப்போதும் எண்ணிக்கொண்டு அதே சமயம் உனக்கு விதிக்கப்பட்ட கடமையான போரிடுதலையும் செய்வாயாக. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா இது. உன்னுடைய கடமையை செய்வாயாக. ஆனால் அர்ஜுனனுக்கு என்ன கடமை? போரிடும். நமக்கு என்ன கடமை? அது செய்தான் சொல்றேன். அதெல்லாம் விட்டுட்டு கோயிலுக்கு போ, ஜபா பண்ணு, ஒண்ணும் பண்ணாது வீட்லயே உட்காந்து எந்த நேரமும் ஜபா பண்ண சொல்லவே இல்லை. நம்ம கடமையை பண்ணணும், டியூட்டி பண்ணணும், ஆனா பகவானை நினைக்கணும், அப்படிதான் சொல்றார் பகவான். சோ வந்து என்ன வந்து கிருஷ்ண ரூபத்துல இது பண்ணுங்க. எனவே அர்ஜுனா, என்னை இந்த உருவில் என்னது கிருஷ்ண ஒரு 200 ஃபார்ம், அப்படி ஷியாமசுந்தர ஃபார்ம் அப்படின்னு அதுக்கு பேரு. இந்த ஷியாமசுந்தர ஃபார்ம்ல நீங்க வந்து என்ன பிரம்மன் பரமாத்மா ஒரு நம்ம ஹியூமன் பாடி மாதிரி ஒரு பாடி. சோ அது வந்து கிருஷ்ணா அந்த ஃபார்ம்ல நீங்க வந்து என்ன வழிபடுங்க. அப்புறம் அப்புறம் அது வந்து கடமை, உங்களுடைய கடமையும் உங்களோட என்ன டியூட்டி உண்டோ அதை பண்ணிட்டே நீங்க வந்து என்னோட என்னது ஸ்மரணத்துல இருக்குங்க அப்படின்னு. அப்புறம் என்னது, உன்னுடைய செயல்களை எனக்கு அர்ப்பணித்து உன்னுடைய மனதையும் புத்தியையும் என்னில் நிலைநிறுத்துவதன் மூலம் நீ என்னையே அடைவா என்பதில் ஐயம் இல்லை அப்படின்னா. அப்புறம் என்ன இருக்கணும், அவங்க டியூட்டி எல்லாம் பண்ணணும், ஆனா யார் நினைத்து பண்ணணும், என்ன நினைச்சுட்டு பண்ணோம், பகவான் ஒரு டியூட்டி கொடுத்துருக்காரு, அதை நான் வந்து நிறைவேற்றணும். இதோட பலன் என்னது, அதெல்லாம் பகவான் பார்த்துப்பார், இதெல்லாம் நான் வந்து கிளைம் பண்ண வேண்டாம், என்ன உண்டோ அது வந்து பகவான் கொடுப்பார். அந்த மாதிரி வந்து எல்லாம் புத்தி இன்டெலிஜென்ஸ் எல்லாமே பகவான் கொடுத்துடணும். நான் தான் ஸ்மார்ட், என்னாலதான் முடியும்னு சொல்லிட்டு நினைக்கவே கூடாது. பகவான் நினைச்சா ஒண்ணும் இல்லாம ஆக்கிடுவார். என்ன பெரிய ஸ்மார்ட்டா இருந்தாலும் அவருக்கு அந்த சக்தி உண்டு. நம்ம எல்லாம் வெறும் ஆர்டினரி லிவிங் பீங்ஸ். சோ நம்ம வந்து எல்லாமே சரணடைஞ்சு, அதுதான் சரணடைகிறது. அந்த மாதிரி பண்ணிட்டோம்னாக்கா அந்த மாதிரி ஒரு ஆள் என்னை அடைவான் என்பதில் ஐயம் இல்லை. ந சம்சய ஐவைஷ்ய அசம்சய. அபியாச யோகயுக்தேன சேதசா நான்யகாமினா பரமம் புருஷம் திவ்யம் யாதி பார்த்தானு சிந்தையன். பரமபுருஷ பகவானாக என்னை தியானித்து எப்போதும் தனது மனதை நினைப்பதில் ஈடுபடுத்தி அவரை நினைப்பதில் ஈடுபடுத்தி இவ்வழியிலிருந்து சற்றும் பிறழாது பயிற்சி செய்பவன் பார்த்தனை நிச்சயமாக என்னை அடைகிறான். எப்படி வித்தவுட் டீவியேட் ஆகாம எந்த நேரமும் பகவானை வந்து நினைத்தன. என்ன செயல் பண்ணலாம், நம்மளோட ஆர்டினரி நம்ம வீட்டு வேலையெல்லாம் பண்ணலாம், என்னெல்லாம் நமக்கு டியூட்டி இருக்கோ எல்லாம் பண்ணலாம். ஆனா நம்ம மனசுல என்ன இருக்கணும், கிருஷ்ணாக்கு வேண்டி செய்யறேன், கிருஷ்ணா நினைத்துன்னு பண்றேன். அந்த மாதிரி இருக்கும்போது கண்டிப்பா அவன் வந்து நிச்சயமாக என்னை அடைவான். இது வந்து அஜாமிளன் கதை. ஓகே, இது அஜாமிளன். அப்ப அதுவும் இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, கன்யாகுப்ஜ என்னும் ஊரில் அஜாமிளன் என்ற ஒரு பிராமணன் இருந்தார். அவன் ஒரு வேசிய மனம் புரிந்து பிராமண குணங்கள் அனைத்தையும் இழந்தான். அவன் நல்ல பிராமணனா இருந்தா, நல்ல பௌதிக இதெல்லாம் ஆன்மீகத்துல எல்லாம். ஆனா யாரோ அந்த வேசிய பார்த்து இந்த மாதிரி பார்த்தோம்னா, ஓ இந்த லைஃப் நல்லா இருக்கே, நம்மளும் வேணா அதை ஒரு ஃபேமிலி லைஃப் மாதிரி லீடு பண்ணலாமே சொல்லிட்டு ஒரு வேசிய மனம் ஒரு இது என்னது, ஹி காட் மேரிட். அவர் வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்தார். அப்புறம் என்னாச்சு, கல்யாணம் ஆச்சுன்னா மனைவி குழந்தைகள் நிறைய குழந்தைகள்லாம் பிறந்தது.
மனைவி மக்களை பராமரிப்பதற்காக கொலை செய்தல், கொள்ளையடித்தல், சூதாடுதல், ஏமாற்றுதல் என அனைத்து வகையான பாவ செயல்களிலும் ஈடுபட்டவாறு தனது வாழ்வில் 88 ஆண்டுகளை கழித்தான். கல்யாணம் பண்ணாச்சுன்னா ஆக்சுவலி அவளோட டிபெண்டன்ஸ் இருப்பாங்க, அவங்களுக்கு எல்லாம் வந்து டேக் கேர் பண்ணோம். அப்ப அவங்களுக்கு எல்லாம் அப்ப ஏதாவது என்ன பண்றது, கொலை கொள்ளை எல்லாம் பண்ணிட்டு அந்த மாதிரி 88 இயர்ஸ் முடிஞ்சாச்சு அவருக்கு. அந்த டைம்ல அவனுக்கு 10 மகன்கள் இருந்தனர். அவனுக்கு 10 மகன்கள் இருந்தனர். கடைசி மகனது பேரு நாராயணன். அந்த குழந்தையின் மழலை பேச்சாலும் நடையாலும் அவன் மீது அஜாமிலன் அதிக பற்று கொண்டான். எப்பவுமே ஒரு சின்ன குழந்தை நம்ம வீட்டுல இருந்தா அதுக்கு அந்த குழந்தைக்கு தான் கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து இங்க வா வா அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லையா. சோ அன்பின் மிகுதியால் அந்த குழந்தை எப்போதும் கொஞ்சி குலாவி நாராயண இங்க வா, நாராயண இது சாப்பிடு என்று பலமுறை அவன் பெயரை சொல்லி அழைத்து அவனது நினைவாகவே வாழ்ந்தான். தனக்கு மரணம் நெருங்குவதை கூட அவன் உணரவில்லை. 88 வயசு ஆயிடுச்சு, எனி டைம் டெத் வந்துடும், அது கூட அவன் he did not realize. அப்புறம் என்ன எடுத்து ஒரு நாள் அஜாமிலன் பயங்கரமான தோற்றத்துடன் கூடிய யமதூதர்கள் கையில் பாசக்கயிற்றுடன் வருவதை கண்டான். அதனால் கலக்கமடைந்த தன் மகனை நாராயணா என்று பலமாக அழைத்தான். அஜாமிலன் பகவானுடைய தெய்வீக நாமத்தை பயத்தின் காரணமாக உச்சரித்த போதிலும் அது குற்றமின்றி இருந்ததால் உடனடியாக விஷ்ணு தூதர்கள் அங்கே வந்து அஜாமிலனின் உயிரை பிரிப்பதிலிருந்து யமதூதர்களை தடுத்தனர். யமதூதர்கள் டைம் ஆயிடுச்சு இவனுக்கு போறதுக்குன்னு சொல்லிட்டு வந்து வராங்க. அதை பார்த்து இவரோட அந்த கண்ணுல தெரிய வந்து அவர் தன்னோட பிள்ளையதான் கூப்பிட்டுருக்காரு, நாராயணான்னு கூப்பிட்டுருக்காரு. அதுக்குள்ள கிருஷ்ண தூதர்கள்லாம் வந்தாச்சு அங்க. எங்க பகவானோட பேர் கொடுத்துருக்க சொல்லிட்டான், அதனால உங்களுக்கு எல்லாம் ரைட் இல்ல கொண்டு போறதுக்கு, நான் வந்து என்னோட இந்த உலகத்துக்கு தான் நான் கூட்டின்னு போக முடியும் அப்படின்னு. அப்ப அவா தமிழ்ல ஒரு வாக்குவாதம் அண்ட் சண்டை, யமதூதர்களுக்கும் விஷ்ணு தூதர்களும் சண்டை. யமதூதர்களும் விஷ்ணு தூதர்களும் இடையிலான வாத பிரதிவாதங்கள். யமதூதர்களுக்கு யமதூதர்களுக்கு யமராஜர் வழங்கிய அறிவுரை, அப்புறம் பக்தர்களுக்கு பாதுகாப்பு, பாவத்தை அழிக்கும் ஹரிநாமம் யமராஜரிடம் இருந்து பாதுகாப்பு. இது ஃபைனலி என்ன, அவருக்கு வந்து ஓகே நாங்க ஓகே நாராயண சொல்லியிருக்கா இல்லையா, ஓகே போயிடுறா, யாரும் யமதூதர்கள்லாம் போயிடுறான். அப்புறம் இவளுக்கு வந்து இல்ல இன்னும் நீ கொஞ்ச நாள் வாழ்ந்துட்டு தான் நீ வந்து உனக்கு இன்னும் டைம் ஆகல மேல போறதுக்கு, நான் நல்லா வாழ்ச்சோன்னு தென் யூ ரியலைஸ் நான் இவ்வளவு பெரிய பைத்தியக்காரத்தனமா இந்த மாதிரி இருந்திருக்கேன் பௌதிக உலகத்துல, நல்லாதான் இருந்தேன், அதுல ஏதோ இந்த இதுல ஆசைப்பட்டு திரும்பி குடும்பம் மனைவி மக்கள்னு எல்லாம் அதுல போய் அதனால எல்லா பாவ செயல்லாம் பண்ண ஆரம்பிச்சேன். அப்ப இனிமே அப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நல்லா பகவானோட பக்தியோட இருந்து கடைசியில பகவான் உலகத்துக்கு தான் போனார். கதை அப்படிதான் முடியாது. இன்னும் இருக்கா, ஓகே நான் முடிக்கும் இல்லைன்னு நினைச்சு சொன்னேன். யமதூதர்களும் விஷ்ணு தூதர்களும் இடையே நடந்த சொற்பொழிவை கேட்ட பிறகு அஜாமிலன் உயிர்களுக்கும் முழுமுதற் கடவுளுக்கும் இடையிலான உறவை பற்றிய தெய்வீக மத கோட்பாடுகளை புரிந்து கொள்ள முடிந்தது. அவருக்கு அப்பதான் நல்லா புரிய வந்தது. அவர் இப்போது ஒரு முழுமையான தூய பக்தர். எனவே அவர் செய்த பாவ செயல்கள் அனைத்தையும் நினைவுபடுத்த முடிந்தது. இது செய்ததற்காக மிகவும் வருத்தப்பட்டார். அவர் ஹரிபக்தி நெறியில் வாழ்ந்து பின் விமானம் ஏறி வைகுண்டம் அடைந்தார். நிறைய வருஷம் வாழ்ந்தப்புறம் வைகுண்டத்துக்கே போய்விட்டார். சோ அதனால நம்ம என்ன நினைக்கிறோம், அப்ப கடைசியில இறக்கும் போது மாத்திரம் நாராயணா கோவிந்தான் கூப்பிட்ட போருமானு அப்படிலாம் போறாது. நம்ம அந்த டைம்ல என்ன வரும் தெரியுது, கடைசியில ஒரு ஸ்லோகம் இருக்கு படிக்கலாம். அந்த டைம்ல நமக்கு வந்து வராது என்ன, எல்லாம் ஒரு டெத் வரும்போது 1000 தேள் கொட்டுற போல ஒரு வலி இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கேன். அந்த டைம்ல எல்லாம் நாராயண எல்லாம் வருதுன்னா ரொம்ப அதுக்கெல்லாம் பக்குவம் வேணும். அதெல்லாம் நமக்கு வருமா எல்லாம் தெரியாது. நமக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கான்சியஸா இருப்போமானே தெரியாது. அந்த டைம்ல என்ன நினைச்சுட்டு இருக்கோம் ஒன்னும் தெரியாது. எஸ், கவிம் புராணம் மனுஷாசிதாரம் அனோரணீயாம்சம் அனுஸ்மரேத்ய சர்வஸ்ய தாதாரம் அச்சிந்திய ரூபம் ஆதித்ய வர்ணம் தமசப்பரஸ்தாத். எல்லாம் அறிந்தவர் யாரு, கவிம் புராணம். இவர் வந்து புராணம் கவிம் எல்லாம் அவர் தெரிந்தவர், மிகவும் பழமையானவர், கட்டுப்படுத்துபவர். எப்படி கிருஷ்ணரோட எல்லா இதுவும் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அந்த மாதிரி நம்ம வந்து பகவானை நினைவு கூர்ந்து பகவானை வந்து வழிபடணும். எப்படி அவர் வந்து அவருக்கு எல்லாம் தெரியும், எல்லாம் அறிந்தவர், மிகவும் பழமையானவர். படிச்சோம் இல்லையா, சூரிய பகவானுக்கே அவர் வந்து பகவத்கீதா சொல்லி கொடுத்திருக்கார் மனுவெல்லாம் பெருக்கிறதுக்கு முன்னாடி. சோ அவர் எவ்வளவு பழமையானவர். கட்டுப்படுத்துபவர், அணுவை விட சிறியவர். இந்த போட்டிருக்க அனோரணீயாம்சம் அவ்வளவு சின்னதா இருப்பார். எங்க பரமாத்மா ரூபத்தை நம்ம ஹிருதயத்துக்குள்ளேயே இருக்காரு. ஆனா யூனிவர்ஸ் ஃபுல்லா அவரோட இதுலதான் அவர் அது ஃபுல்லா நிறைஞ்சிருக்காரு. விபு, அதுக்கு அணுவோட ஆப்போசிட் விபு, அந்த மாதிரி இருக்காரு. எல்லாவற்றையும் பராமரிப்பவர், எல்லா பௌதிக கருத்துக்களுக்கும் அப்பாற்பட்டவர், புரிந்து கொள்ள முடியாதவர். நமக்கு புரிஞ்சு ஒரு இது என்னது எக்ஸாக்டா பகவான் எப்படி இருப்பான்னு புரிய முடியாது.
ஏதோ இப்படி வரைஞ்சுக்கலாம், இந்த மாதிரி புரிஞ்சுக்கலாம். ஒரு கையில புல்லாங்குழல் வச்சுக்கலாம். ஆனா எல்லா இடத்தையும் பரவி இருக்காது. எப்படி நம்ம ஹிருதயத்துக்குள்ள இவ்வளவு சின்னதா பரமாத்மா எப்படி இருக்காது? இது கொஞ்சம் ஒரு நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் அப்படின்னு. புரிந்து கொள்ள முடியாதவர், ரூபமுடையனவர், இவர் வந்து இஸ் அ பர்சன். அப்புறம் சூரியனை போன்று பிரகாசமானவர் என்று பரமபுருஷரை ஒருவன் தியானம் செய்ய வேண்டும். இந்த மாதிரி நினைத்திருந்தான் பகவானுக்கு இவ்வளவு குவாலிட்டிஸ் இருக்குன்னு நினைச்சிட்டு நம்ம வந்து தியானம் பண்ணும்போது என்ன, கண்டிப்பா அவருடைய இடத்துல நம்ம போயிடுவோம். இது வந்து இப்ப யாரெல்லாம் அதுவெல்லாம் வழிபடுறாங்கன்னா, இந்த பாகவதத்துல இந்த ஸ்டோரி வந்து, பூமி பசு வடிவம் பெற்று பிரம்மாவை பார்க்க சென்று அசுர மன்னர்கள் மூலம் ஏற்பட்ட பேரிடர்களை கூறினாள், கண்ணீர் வடித்தாள். நிறைய அந்த எப்ப அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் சண்டை இருந்துட்டே இருக்குமே, அப்ப ஃபைனலி அஃபெக்ட் ஆகுது யாரு? பூமி தாய் தான். இப்போ வந்து பசு வடிவத்துல போயிட்டு அந்த பிரம்மாட்டு போயிட்டு சொல்றா, இது ரொம்ப இவாளோட எல்லாம் அட்டுழியை தாங்க முடியல அப்படின்னு. அப்ப பிரம்மா என்ன பண்றார்? பின்னர் பிரம்மா தனிப்பட்ட முறையில் விஷ்ணுவை தியானம் செய்து அவரிடமிருந்து வந்த செய்தியை தேவர்களுக்கு தெரிவித்தார். பாக்கியுள்ள தேவர்களுக்கு எல்லாம் ஒண்ணும் அவ்வளவு பவர் கிடையாது, பிரம்மாக்கு இருக்கிறவர். இப்ப பிரம்மா எப்பவுமே தியானத்துல இருந்து அவருக்கு வந்து புரிய வரும். இவர் வந்து கிருஷ்ணா என்னவோ சொல்லுவார், விஷ்ணு சொல்றது வந்து அப்புறம் இவர் அந்த தியானத்தை கலைஞ்சு சொல்றார், விஷ்ணு இந்த மாதிரி எல்லாம் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு. சோ அவர் தியானம் யாரு பண்றாரு? கிருஷ்ணரை தான் பண்றாரு. கிருஷ்ணர் இந்த ஃபார்ம் ஆஃப் விஷ்ணு. அப்புறம் சிவன் பார்வதி, இவாளும் எப்படி தியானம், சிவன் எப்பவும் தியானத்துலதான் இருப்பார். இந்த சிவன் பார்வதி புனித பாகவத புராணத்தை கூறுகிறார். இது ஒரு ஸ்டோரி இருக்கு பாகவத புராணம். பட் இது இப்போதைக்கு நம்ம இது நினைச்சுக்கலாம், இந்த பாகவத புராணம் ஓகே வந்து சுக்கதேவர். பட் இதுல வரலவே இல்லையே, சுக்கதேவரோட போட்டோவே இல்லை. ஆனா நேத்திக்கு நம்ம சொன்னோமே, நேத்திக்கு முடிச்சோமே இந்த. அப்ப சிவன் வந்து யாரு தியானம் பண்றார்? கிருஷ்ணரை தான் தியானம் பண்றார். பாகவத கதையெல்லாம் சொல்லி பார்வதிக்கு சொல்றார். இவ எல்லாருமே வந்து கிருஷ்ணரை தான் வழிபடுறாங்க. இட் இஸ் ப்ரூவ்டு. எஸ். 8.50 மாமுபேத்ய புனர்ஜன்ம துக்காலயம் அசாஸ்வதம் நாப்னுவந்தி மகாத்மானஹ சம்சித்திம் பரமாம் கதாஹ. பக்தியில் யோகிகளான மகாத்மாக்கள் என்னை அடைந்த பிறகு முற்றிலும் துன்பம் நிறைந்த இந்த தற்காலிகமான உலகத்திற்கு திரும்பி வருவதில்லை. இந்த உலகம் தற்காலிகமானது, துக்கம் நிறைந்தது. துக்காலயம், அதனாலதான் துக்காலயம் போட்டிருக்கேன். ஏன் துக்கம் போடல? துன்பம் போட்டிருக்கேன். துன்பம் நிறைந்த இந்த தற்காலிகமான, துன்பமும் நிறைந்தது, அசாஸ்வதம். இது வந்து ஏன் பிரளயம் வரும்போது இதெல்லாம் அழிஞ்சு போயிடும். நம்ம பூமி மாத்திரம் இல்ல, ஃபுல் ஒரு அண்டமே அழிஞ்சு போயிடும். சோ இதெல்லாம் அசாஸ்வதம், இதெல்லாம் பெர்மனன்ட் கிடையாது. அப்ப அவ வந்து மகாத்மாக்களுக்கு இதெல்லாம் தெரியறதுனால அவங்க வந்து இந்த என்னை அடைந்த பிறகு முற்றிலும் துன்பம் நிறைந்த இந்த தற்காலிகமான உலகத்திற்கு அவர்கள் திரும்பி வருவதில்லை. ஏனெனில் அவர்கள் மிக உயர்ந்த பக்குவத்தை அடைந்து விட்டனர். அந்த பக்குவ நிலை என்னது? பகவானோட உலகம், பூலோக விருந்தாவன். அங்க போய்விட்டோம்னா திரும்பி நம்ம வந்து இந்த பௌதிக உலகத்துல திரும்பி வரமாட்டோம். அப்புறம் 8.16 ब्रह्म भुवना लोका पुनर्आवर्तिनो अर्जुन माम उपेत्य तु कौन्तेय पुनर्जन्म न विद्यते. புனர்ஜன்ம வித்யதே. ஜட உலகின் மிக உயர்ந்த லோகத்திலிருந்து மேல, இன்னும் பிரம்ம லோகத்திலிருந்து கீழே பாத்தாளம் வரைக்கும், மிக ஜட உலகின் மிக உயர்ந்த லோகத்திலிருந்து மிகவும் தாழ்ந்த லோகம் வரை அனைத்தும் பிறப்பும் இறப்பும் மாறி மாறி நடைபெறும். துன்பம் நிறைந்த இடங்கள், எல்லாமே துன்பம் நிறைந்த இடங்கள். அதுல வந்து பிறப்பு இறப்பு வந்துட்டே இருக்கும். ஆனால் குந்தியின் மகனே, என்னுடைய இடத்தை அடைப்பவன் என்றும் மறுபிறவி எடுப்பதில்லை. பகவானுடைய உலகம் இருக்கு, அது இந்த சார்ட் பார்க்கலாம், இதுக்கப்புறம் வரும். அப்ப இது எப்படி நம்ம வந்து சொர்க்கம் எப்படி? கலவரம் நிறைந்த சொர்க்கம். எப்போ ஏதாவது இது அங்க ஒன்றும் பெரிய நிம்மதி எல்லாம் கிடையாது. சொர்க்கத்திலயும் வந்து அடிதடி சண்டையெல்லாம் இருக்கும். அப்புறம் நரகமோ அதை விட கொடுமையானது. எல்லாம் எண்ணெயில வறுக்கிறதும் போட்டு வதக்கி எடுக்கிறதும், அந்த மாதிரி ரொம்ப நரகம்னா இட்ஸ் அ வெரி ஹெல்னு சொல்லுவோமே, நரக வாழ்க்கை சொல்லுவோமே, அந்த மாதிரி எப்போ வந்து கஷ்டம். பூமி அதை விட கலவரம் நிறைந்த பூமி தான் பாக்குறோமே. எப்ப பார்த்தாலும் ஒரு சண்டை, பொலிட்டிக்கல் சண்டை, அந்த சண்டை இந்த சண்டை இருக்கும். ஸோ எங்கேயுமே நிம்மதி கிடையாது. எங்க நமக்கு நிம்மதி? பகவானுடைய உலகத்துக்கு தான். ஸோ அங்கதான் நம்ம போகணும். எஸ். அப்புறம் 17, 18, 19. எஸ். சஹஸ்ரயுக பர்யந்தம் அஹர்யத் பிரம்மணோ விதுஹு ராத்திரிம் யுக சஹஸ்ராந்தம் யுக சஹஸ்ராந்தாம் தே அஹோராத்திர விதோ ஜனாஹ அவ்யக்தாத்யக்த சர்வ அவ்யக்தாத்யக்தய சர்வா பிரபவந்திய ஹராகமே ராத்ராகமே பிரலீயந்தே தத்ரைவாவ்யக்த சம்யகே. அப்புறம் 19 பூத கிராம சேவாயம் பூத்வா பூத்வா பிரலீயதே ராத்ராகமே அவசக பார்த்த பிரபவத்ய ஹராகமே. இதுல என்ன மீனிங் என்ன இருக்கு? மனித கணக்கின்படி 1000 யுகங்களை கொண்ட காலம் பிரம்மாவின் ஒரு பகலாகும். அவரது இரவின் காலமும் அது போல திரும்பி 1000.
அந்த மாதிரி வந்து அவரோட காலம் ஒரு நாள் ஒரு நாள்னாக்கா நம்மளோட 1000 யுகங்கள், 1000 வருஷம்லாம் கிடையாது, 1000 யுகங்கள். ஒரு யுகம் அது அந்த கணக்கெல்லாம் பார்த்தோம் நம்ம இந்த மாதிரி. அப்போ பிரம்மாவின் பகல் தோன்றும் போது எல்லா ஜீவாத்மாக்களும் அவ்வியக்த நிலையிலிருந்து தோன்றுகின்றனர். எல்லாம் இதுல இருக்கு, அன்மேனிஃபெஸ்டட் ஃபார்ம் இருக்கு. அவரோட பகல் தோன்றும் போது எல்லாம் அப்படி முழிச்சு நம்ம எப்படி தூங்கத்துல இருந்து எழுந்துக்கிறோமோ அது போல அவரோட பகல் தோன்றும் போது நம்மள எல்லாம் அப்படி வந்து மேனிஃபெஸ்ட் ஆயிடும். அப்புறம் பின்னர் இரவு வந்தவுடன் அவர்கள் மீண்டும் அவ்வியக்தத்துடன் இணைந்து விடுகிறார். திரும்பி எல்லாம் அந்த ஒடுங்கி அந்த அந்த ஷெல்லுல அந்த எப்படி ஃப்ராக் தலையை போட்டுக்கிறது அந்த மாதிரி திரும்பி எல்லாம் வந்து இதாயிடும், அன்மேனிஃபெஸ்ட் ஃபார்ம்ல வரும். திரும்பி அவர் பகல் வரும்போது எல்லாம் மேனிஃபெஸ்ட் ஆயிடும். அப்புறம் அந்த ராத்திரி வரும்போது எல்லாம் அன்மேனிஃபெஸ்டட் ஃபார்ம். அப்படி மீண்டும் மீண்டும் பிரம்மாவின் பகல் வரும்போது இந்த ஜீவாத்மாக்கள் தோன்றுகின்றனர். பிரம்மாவின் இரவு வரும்போது இவர்கள் அனாதரவாக அழிக்கப்படுகின்றனர். அன்மேனிஃபெஸ்ட்னா திரும்பி எல்லாம் அழிஞ்சு அந்த இது அழிஞ்சுனே அது ரூபம்ல நம்மளோட அழிஞ்சு போயிடும். ஆனா இருக்கும், சோல் இருக்கும். திரும்பி அடுத்தது இது எடுக்கும் போது ஏதோ ஒரு ஃபார்ம்ல நம்ம வெளியில வருவோம். சோ இது அந்த இந்த ஸ்லோகத்துல இதுதான் அர்த்தம் கொடுத்து. சோ எந்த உலகத்துல யாரெல்லாம் இருக்காங்கன்னு ஒரு சார்ட்ல போட்டுருக்கு. பூலோகம் 7வது, அதுதான் மனிதர்கள் இருக்கும் நம்ம. ஆனா முன்னோர்கள்லாம் எங்க இருக்காங்க? புவர் லோகத்துல இருக்காங்க. அதுக்கு மேல ஸ்வர்க லோகத்துல தேவர்கள், மகர் லோகத்துல பிருகு முனி அண்ட் பிரஜாபதிகள், ஜனலோகத்துல பிரஜாபதிகள் இருக்காங்க, தபலோகத்துல சனத்குமாரர், மேல சத்திய லோகத்துல பிரம்மா இருக்கார். அப்புறம் நமக்கு கீழே பூலோகத்துக்கு கீழே யாரெல்லாம் இருக்காங்க? அத்தல வித்தல சுத்தல எல்லாம் அசுரர்கள் பூதங்கள், சிவபெருமான். அப்ப சிவபெருமானோட இடம் எங்க இருக்கு? வித்தல லோகத்துல இருக்கு. வித்தல லோகத்தை இஸ் இன்சார்ஜ் ஆஃப் ஆல் த டீமன்ஸ் அண்ட் பூதங்கள் அசுரர்களோட இன்சார்ஜா இங்க உட்கார்ந்து இருக்காரு. சுத்தல லோகம் அங்க வந்து மகாபலி சக்கரவர்த்தி. அப்புறம் தலாதல லோகம் அசுரர்கள் மாயாதானவர்கள். அப்புறம் மகாதள லோகத்துல நாகங்கள் இருக்கார். ரசாதளத்துல தைத்தியர்கள், பாதாளத்துல நாகங்கள், அது வாசுகி நாகம் இவாளா இருக்கா. இதுதான் வந்து 14 லோகத்துல யாரெல்லாம் இங்க எல்லாம் இருக்காங்கன்னு கொடுத்துருக்கு. இது ஒரு அண்டம் தான் கொடுத்துருக்கு. இது போல பல கோடி 100 1000 நிறைய இது இருக்கு, அண்டங்கள் இருக்கு. परस्तस्मात् भावो अन्यो अव्यक्तो अव्यक्तात् सनातनः यस्य सर्वेषु भूतेषु नश्यत्सु न विनश्यति. இன்னும் மற்றொரு இயல்பு உள்ளது, இது நித்தியமானது மற்றும் இந்த வெளிப்படையான மற்றும் வெளிப்படுத்தப்படாத விஷயத்திற்கு அப்பாற்பட்டது. இது மிக உயர்ந்தது மற்றும் ஒருபொழுதும் அழிக்கப்படுவதில்லை. இந்த உலகில் உள்ள அனைத்துமே நிர்மூலமாக்கப்படும் போது இந்த பகுதி அப்படியே இருக்கிறது. இது கோலோக விருந்தாவன். அப்ப கோலோக விருந்தாவன் எப்படியாம்? அது வந்து நித்தியமானது மற்றும் வெளிப்படையான எதெல்லாம் மேனிஃபெஸ்ட் ஆயிருக்கு, எதெல்லாம் அன்மேனிஃபெஸ்ட் ஆயிருக்கு, அந்த மாதிரி இல்லாம எல்லாம் அங்க இருக்கும். எவ்ரிதிங் கேன் பி சீன் தேர். அந்த மாதிரி ஒரு உலகம் இருக்கு பகவானுடையது. அது மிக உயர்ந்த இடத்துல இருக்கு மற்றும் ஒருபோதும் அழிக்கப்படுவதில்லை. இதெல்லாம் அனிலேட் ஆகி இதெல்லாம் பிரம்மாவோட ஒரு நாள் ஒரு பகல் அதெல்லாம் ராத்திரி எல்லாம் வரும்போது அதெல்லாம் அனிலேட் ஆகிற போல இதெல்லாம் அது மாதிரி ஆகாது. என்ன மேல இருக்குது. இந்த உலகில் உள்ள அனைத்துமே நிர்மூலமாகும், பாக்கியெல்லாம் நிர்மூலமாகும் போது இந்த பகுதி அப்படியே இருக்கு. இந்த சார்ட்ல பாக்கலாம். பின்னாடி இன்னும் வரலையா? அப்புறம் பின்னாடி வரும். अग्निर् ज्योतिर अह शुक्ल षण्मासा उत्तरायणं तत्र प्रयाता गच्छन्ति ब्रह्म ब्रह्म विदो जनाः. யாரு இறக்குறாங்களோ எந்த டைம்ல இறக்குறாங்களோ எங்க போறாங்க சொல்லிட்டு போட்டிருக்கு. ஓகே, அது வந்து கொஞ்சம் படிச்சுட்டு அப்புறம் வந்து ரொம்ப சீரியஸாலாம் எடுத்துக்காதீங்க. நான் சும்மா ஒரு ஸ்லோகால் போட்டுட்டு நான் சொல்றேன். பரபிரம்மனை அறிந்தவர்கள் அக்னி தேவனின் ஆதிக்கத்துல இருந்து சூரிய வெளிச்சம், சூரியன் இருக்கிற தட் இஸ் பகல் நேரத்துல சூரிய வெளிச்சத்துல அதான் அந்த ஒளியில் பகலின் நல்ல நேரத்தில் வளர்ப்பிறை, தேய்பிறையிலே வளர்ப்பிறை தட் இஸ் அமாவாசைக்கு அப்புறம் பௌர்ணமி வரைக்கும் வளர்ப்பிறை. அந்த ஒரு 15 நாள்ல 2 வாரங்கள், அந்த 2 வாரம் 15 நாள்ல வந்து சூரியன் வடக்கு நோக்கி செல்லும் 6 மாதங்களில் இவ்வுலகை விட்டு சென்ற அந்த பரமனை அடைகிறார்கள். யாரு அந்த பீரியட்ல வந்து அந்த 6 மாசத்துல யாரு இறக்குறாங்களோ 6 மாசம் அந்த பகல் நேரம் இது என்னது சூரிய ஒளி இருக்கணும். அப்புறம் வந்து இது வளர்ப்பிறை இருக்கும்போது அந்த மாதிரி யாரு அந்த டைம்ல இறக்குறாங்களோ அவங்க வந்து கடவுளை போய் அவங்க போய் சேர்றாங்க அப்படின்னு. அப்புறம் அடுத்தது ஆப்போசிட் என்னது 8.25 தூமோ ராத்திரி ததா கிருஷ்ணஹ ஷண்மாசா தக்ஷிணாயணம் தத்ர சாந்தரமசம் ஜோதிர் யோகி பிராப்ய நிவர்த்ததே. அப்புறம் வந்து இது வந்து உத்தராயணம்,
நம்மளோட இந்த ஜனவரி 15லயே நம்மளோட இந்த தை மாசம் பிறந்ததுன்னா உத்தராயணம் தொடங்கியாச்சு. அது வந்து ஜூன் வரைக்கும் இருக்கும். அப்புறம் ஜூனுக்கு அப்புறம் என்னது தட்சிணாயனம் ஆரம்பிக்கும். அது வந்து திரும்பி ஜனவரி 14 வரைக்கும் தட்சிணாயனம். சோ இறக்குறவங்க அந்த ஜனவரியிலேருந்து ஜூன் வரைக்கும் இறக்குறவங்க பகவான் உலகத்தை அடைவார்கள். அது என்னது டே டைம்ல இறக்கணும், வளர்ப்பிறையில வந்து இறக்கணும், அந்த மாதிரி எல்லாம் போட்டிருக்கு. ஆனா தட்சிணாயனம் ஜூன்ல இருந்து இந்த டிசம்பர் ஜனவரி 14 வரைக்கும் இருக்குது தட்சிணாயனம். அந்த டைம்ல புகையிலும் இரவிலும் இது தேய்பிரையிலும், அந்த புகைனா என்னது ராத்திரி கண்ணுல தெரிப்பு ஒண்ணும் புலப்படாத ராத்திரி இறக்குறவங்க தேய்பிரையா இருக்கும்போது இதோட எல்லாம் ஆப்போசிட்டா வரும். சூரியன் தெற்கு நோக்கி செல்லும் 6 மாதங்களிலும் தான் தட்சிணாயனம். அப்புறம் இவ்வுலகை விட்டு செல்லும் யோகிகள் சந்திரலோகத்தை அடைந்து மீண்டும் திரும்பி வருகின்றனர். அவங்க வந்து என்னது பகவான் உலகத்துக்கு போக மாட்டாங்க, சந்திரலோகம் வரைக்கும் போயிட்டு திரும்பி இங்க இறப்பார்கள் சொல்லிட்டு ஸ்லோகத்துல போடுறோம். ஆனா இதெல்லாம் கால்குலேஷன் நம்ம பண்ணி யார் எப்ப இறக்குறாங்க எல்லாம் நம்ம பண்ண வேண்டாம். ஏன்னாக்கா அடுத்த ஸ்லோகம் என்ன சொல்றதுன்னா, வேதேஷு யஜ்ஞேஷு தபஸ்ஸு சைவ தானேஷு யத் புண்ணிய ஃபலம் பிரதிஷ்டம் அத்யேதி தத் சர்வமிதம் விதித்வா யோகி பரம் ஸ்தானமுபைதி சாத்யம். பக்தி தொண்டின் பாதையை ஏற்பவன் வேதங்களை படித்தல், யாகங்களை செய்தல், தவம் புரிதல், தானம் கொடுத்தல், கர்ம ஞான பாதைகளை மேற்கொள்ளுதல் ஆகியவற்றால் அடையப்படும் பலன்களை இழப்பதில்லை. பக்தி தொண்டை செய்வதன் மூலமாக இவை அனைத்தையும் பெற்று இறுதியில் நித்தியமான உன்னத இடத்தை அவன் அடைகிறான். அப்ப வந்து என்ன தட்சிணாயனா உத்தராயணா டே டைமா நைட்டா இல்ல வந்து என்னது வளர்பிரியா தேய்பிரியாலாம் ஒண்ணுமே பார்க்க வேண்டாம். அவன் பகவான் தொண்டு புரியறானா கண்டிப்பா பகவானோட தான் போவான். சோ ஸ்லோகத்துல கொடுத்திருக்கு, அடுத்த ஸ்லோகத்தை பகவானே தான் எழுதியிருக்காரு. அதனால இதுல என்னது ஹார்ட் ஃபாஸ்ட் ஒரு இந்த ரூல் அப்படிதான் அப்படின்லாம் ஒண்ணும் கிடையாது. பகவானு தியானம் பண்ணிட்டு பகவானுக்கு வந்து சேவை புரிஞ்சுட்டு எல்லாம் பண்றவங்களுக்கு என்னது தானம் என்னெல்லாம் கொடுத்திருக்காரு. வேதங்களை படிக்கணும், யாகங்கள் செய்யணும், தவம் புரிதல், தானம் கொடுத்தல், கர்ம ஞான பாதைகளை மேற்கொள்ளுதல், அந்த மாதிரி எல்லாம் பண்ணும்போது என்னது அந்த ஒரு பலன்லாம் அவன் வந்து இழக்க மாட்டான். தட் வில் டேக் ஹிம் டு பகவானுடைய உலகத்தை அடையலாம். அவனுக்கு இந்த தட்சிணாயன் உத்தராயன் வளர்ப்பிறை தேய்பிரை எல்லாம் பார்க்க வேண்டாம். சோ அதனாலதான் சொன்னேன் ரொம்ப கால்குலேஷனுக்கு எல்லாம் போகாதீங்க. எஸ், இது வந்து நிறைய கொடுத்துருக்கு. நம்ம வந்து எது இம்பார்ட்டன்டோ அது மாத்திரம் பார்க்கலாம். இப்ப நம்ம இதுதான் பார்த்தோம். இங்கதான் வந்து நம்ம நடுவுல இது வந்து ஒரு அண்டம். இந்த ஒரு அண்டத்துல 14 உலகம் இருக்கு. அந்த நடுவுல வந்து 7வது உலகம் நம்மளோட தான் அர்த்து, பூமி. அப்புறம் மேல உலகம் கீழ் உலகம் எல்லாம் பார்த்தோம், யாரெல்லாம் இருக்காங்க பார்த்தோம். இதுக்கு மேல போகணும். இதுக்கு மேல போனாதான் கோலோக விருந்தாவன். இதை வந்து ஜூம் பண்ணி காட்டியிருக்கா இப்படி இருக்கும் அப்படின்னு. ஏன்னா இது குட்டியா தெரியாது இல்லையா, அது நம்ம கண்ணுக்கு தெரியாது, இதுவும் கண்ணுக்கு தெரியாதுதான். இருந்தாலும் இங்க என்னன்னா கிருஷ்ணா ராதாலாம் இருப்பாங்க. உங்களுக்கு எல்லாம் கோலோக சார்ட்டே கிடைக்கிறது நம்ம இஸ்கான் மங்களூர்ல. இது பெரிய ஒரு 6 ஃபீட்னா 6 அடி தானே, 6 அடி பை 3.5 பை 6 ஃபீட், 5.6க்கு கொஞ்சம் கம்மி, 5.45 கொஞ்சம் பெருசா இருக்கும். 6 வச்சுக்கலாம். அவ்வளவு பெரிய ஒரு சார்ட் இருக்கு. சோ உங்களுக்கு யாருக்கா இன்ட்ரெஸ்ட்னாக்கா அதுவும் இப்ப நினைவு வருது. அது வந்து நீங்க கேட்டு எழுதினாக்கா நம்ம கோயில்ல இருந்து, இல்ல உங்களுக்கு யாருக்கா விருப்பம் இருந்ததுனாக்கா அது நம்ம வால்ல ஒட்டிடலாம். அதுல வந்து கிளியரா தெரியும், பெருசா தெரியும், ஜூம் பண்ணி நல்லா தெரியும் அது என்னெல்லாம் கொடுத்துருக்குன்னு சொல்லிட்டு நமக்கு இது எல்லாமே இருக்கும். So you can see all this details எல்லாம் இருக்கும். ஓகே, இது வந்து பிரம்ம சமிதால இதை பத்தி கொடுத்திருக்கு. கோலோக நாம்னி நிஜதாம்னி தலேச்ச தஸ்ய தேவி மகேஷ ஹரி. பகவான் இது என்னது ஹரி எங்க இருக்காரு, மகேஷ ஹரி தாம சுதேஷு தேஷு தே பிரபாவ நிச்சய விஹிதாச்ச ஏன கோவிந்தமாதி புருஷம் தமஹம் பஜாமி. பிரம்மா வந்து பிரம்ம சமிதையில வந்து பிரம்மா வந்து பகவானுக்கு பிரேயர் பண்றார். 5.29 இருந்து ஆரம்பிக்கும், 56 வரைக்கும் இருக்கும். அதுல வந்து இந்த 43வது இதுல வந்து இந்த கோலோகத்தை பத்தி அவர் வந்து வர்ணிக்கிறார். இதுல வந்து எப்படி எல்லாரும் இருப்பாங்க அப்படின்னு. இதுல இன்னும் நிறைய இது இருக்கு. பிரம்ம சமிதா 5.2ல என்ன இருக்கு, 5.3ல என்ன சொல்லியிருக்காரு, இதெல்லாம் இங்க கொடுத்துருக்கு. சில டீடைல் எல்லாம் படிக்கணும்னா இட் வில் டேக் டைம். உங்களுக்கு யாருக்காவது இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா இல்ல நீங்க ஆக்சுவலி ஆன்லைனும் பார்க்கலாம். நீங்க வந்து இஸ்கான் கோலோக சாட் போட்டா உங்களுக்கு ஆன்லைன்லயே நல்லா ஜூம் பண்ணி பார்த்தா தெரியும். இல்ல வீட்லயே அழகா அந்த வால் பேப்பர் மாதிரி ஒட்டிக்கலாம் அப்படின்னாக்கா உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. இது இன்னும் ஜூம் பண்ணி காட்டியிருப்பாங்க, அது இன்னும் கொஞ்சம் தெரியும். இது வந்து ராதாகிருஷ்ணா இருக்கா, அவளோட சக்கிகள், ராதாவோட சக்கிகள் எல்லாம் பக்கத்துல இருக்காங்க. அவ வந்து சக்கினா நாட் ஓன்லி ஃப்ரெண்ட்ஸ், சேவை பண்ணிட்டு அந்த மாதிரி என்னது சக்கினா ஆக்சுவலி ஃப்ரெண்டு. ஆனா இவாளும் வந்து எல்லாம் சேவை புரிவா, அந்த ராதா ராணிக்கு சேவை புரிஞ்சுப்பா. அப்புறம் இங்க என்னது சாமவேதம், அதர்வ வேதம், ரிக்வேதம், அப்புறம் இங்க என்னது பாக்கி என்ன விட்டுருக்கு, சாமவேதம், ரிக்வேதம், அதர்வ இந்த யஜுர்வேதம்,
கீழே இருக்கு. அது இங்க போடல, ஏன்னா இடம் இல்ல, கீழே போயிடுது. அப்ப இங்க என்ன இருக்கு? காமா இருக்கு, மோக்ஷா இருக்கு. ஒரு நிமிஷம் தெரியலையே. அது எல்லாம் டீட்டெயிலா உங்களுக்கு தெரியும். தர்மா அர்த்த, கீழே வந்து அர்த்தம் இருக்கும். தர்மா அர்த்த காமா மோக்ஷா, அப்படி எல்லா ஸ்வேத துவீபா இங்க இருக்கு, எல்லாம் டீட்டெயில் போட்டிருப்பாங்க. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா ஆன்லைன் பாத்துக்கலாம், நம்மளே பிரிண்ட் எடுத்து வச்சுக்கலாம். பட் இது வந்து நல்ல பெரிய சார்ட்டிங் வந்து இருக்கு. நம்ம இஸ்கான் மங்களூர்லயே இருக்கு, யாருக்கு வேணுமோ வந்து கேட்டு எழுதலாம். அது நம்ம சைட்லயே கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். யூ கேன் கோ டு சைட், யூ கேன் மேக் அவுட். இல்ல நீங்க யாராவது இந்த பபிதா மாதாஜிக்கு யாராவது அட்மின் சொன்னா கூட we will forward your request. அதுதான் இது வந்து இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலா கொடுத்துருக்காங்க. ஈசான நம்ம இதெல்லாம் கேட்டிருக்கோம் நினைக்கிறேன். ஈசான மூலை இதெல்லாம் சொல்றோம் இல்லையா? சத்ய ரவி, யாருக்கு இதெல்லாம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ, இன்ட்ரெஸ்ட்ல தெரியும், அவ வந்து படிச்சா கொஞ்சம் புரியும் அவளுக்கு. ஓகே, ஹரே கிருஷ்ணா. நமக்கு இதெல்லாம் அவ்வளவா தெரியாது. அப்புறம் இதான் மகத்தத்துவம்னா என்னது? மாயா ரமாதேவி எங்க இருக்கார்? காரணோதக ஸ்ரீ விஷ்ணு எங்க இருக்கார்? சம்பு அவர் எங்க இருக்கார்? இது போல நம்ம அண்டம் வந்து எவ்வளவு அண்டம் இருக்கும், நிறைய. இதுக்கு வந்து கோல்டன் எக் சொல்லுவாங்க. இது வந்து நிறைய இருக்கும். இது போல அந்த எக்குக்கு அவுட் சைடு இருக்குல்ல, என்ன இருக்கு? இதுதான் நிலம், காற்று இதெல்லாம் இருக்கு. எர்த், வாட்டர், ஃபயர், இதெல்லாம் அவுட்டர் கவரிங். இந்த ஃபுல் அண்டத்தோட அவுட்டர் கவரிங் இது. எர்த், வாட்டர், ஃபயர், ஏர், ஈத்தர், ஃபால்ஸ், ஈகோ, மகத்தத்வா, இதெல்லாம் சேர்ந்துதான் ஒரு அண்டம். இதெல்லாம் டீட்டெயிலா போட்டுருக்காங்க. நமக்கு இப்போ இதுல ஒண்ணும் வராது. அடுத்து அவர் கிருஷ்ணலீலா கொடுத்திருக்கு. ஓகே. பிருந்தாவனத்தில் கிருஷ்ணா எப்போதும் சிறு குழந்தைகளை விரும்புவார். எப்போதும் அவ கூட விளையாடிட்டு அவருக்கு ரொம்ப பிடிக்கும் குழந்தைகள் எல்லாம். அவர் மாடுகளை வைத்து கோபர்களுடன் மற்றும் யசோதாவுடன் நேரத்தை செலவிட்டார். நிறைய அவர் வந்து பாஸ்ட் டைம்ஸ் அவரோட கேட்கலாம். கிருஷ்ணா புக் ரீடிங் இருக்கு, நம்ம இதுலயே நடத்துறோம். நம்ம கிருஷ்ணா புக் ரீடிங் அது வந்து பவிதா மதை நம்ம குரூப்ல போடுறோமா? அது இல்லைன்னு நினைக்கிறீங்க. ஹரே கிருஷ்ணா. நிறைய புக் எல்லாம் நாங்க ரீட் பண்றோம். ரீட்னா ஒரு டீச்சர் இஸ் டேக்கிங் இன்சார்ஜ் ஆஃப் தட். அவங்க வந்து டிவோட்டிஸ் யாரெல்லாம் நீங்க எல்லாம் வரீங்கன்னாக்கா எல்லாருக்கும் அது படிச்சு காட்டி அதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி டைமிங் உங்களுக்கு யாருக்கா ஆர்வம் இருக்குன்னு, இப்ப நீங்க எல்லாம் ஃபர்ஸ்ட் லெவல்ல இருக்கனால எல்லாம் உங்களுக்கு எல்லாம் போட்டு குழப்பம் வேண்டாம்னு சொல்லினா போடுறது இல்லைன்னு நினைக்கிறேன். ஆனா சீனியர் ஒரு மாதிரி இந்த ஒரு மாசம் ஆயிடுத்து, இந்த 18 days கோர்ஸ் ஆயிடுத்து, இன்னும் ரொம்ப நல்லா இருக்கேன்னு சொல்லி திரும்பி நீங்க 18 days கோர்ஸ் பண்ணலாம். லெவல் 2 இருக்கு, லெவல் 2, லெவல் 3. லெவல் 2ல வாரத்துக்கு 2 நாள் தான், ஃபுல் வாரம் எல்லாம் அட்டன் பண்ண வேண்டாம். அது பண்ணும்போது என்ன, இந்த மாதிரி இதெல்லாம் அட்டன் பண்ணலாம். புக் ரீடிங் இருக்கும், கிருஷ்ணா புக் ரீடிங். இப்போ அவரோட பாஸ்ட் டைம்ஸ்ல அந்த புக்ல என்ன கொடுத்துருக்கோம் அதெல்லாம் படிக்கலாம். இங்கிலீஷ் நீங்க படிக்கலாம்னா ஆன்லைன்ல இருக்கு. நேற்றுக்கு நான் சொன்ன போல பகவத்கீதா, பாகவதம் எல்லாமே இங்கிலீஷ்ல வந்து ஆன்லைன்ல இருக்கும். வேதா பேஸ் போட்டுன்னா உங்களுக்கு எல்லாமே படிக்கலாம். இல்ல தமிழ்ல தான் வேணும்னாக்கா வாங்கி படிக்கலாம். இஸ்கான் இதுல இருக்கும், இஸ்கான் கடையில. அப்புறம் இந்த மாதிரி இதுல எல்லாம் போயிட்டு நம்ம நாங்க இந்த கிளாஸ் எல்லாம் நடத்துறோம். ஒரு டீச்சர் வந்து அதை எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் நீங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்ணலாம், யாருக்கு நேரம் இருக்கும். அவரது கடந்த கால வேடிக்கைகள் அனைத்தும் பிருந்தாவனத்துல ஒரு பாஸ்ட் டைம்ஸ்ல நடந்தது. அப்புறம் ஒரு நாளைக்கு என்னது, கிருஷ்ணா சுதாமா நண்பர்கள், வந்து பாலிய சிநேகிதர்கள், படிக்கும் போதே சேர்ந்து படிச்சவர்கள். அவர் வந்து நண்பர்கள் மற்றும் 64 கலைகளை கற்றுக்கொள்வதற்காக சந்தீபனி ஆசிரமத்திற்கு சென்றனர். சந்தீபனி ஆசிரம், அவர் சந்தீபனி முனி வந்து அவர்கிட்ட சொல்லி கொடுத்தார். ஆனா இவர் எப்படி கேட்டுக்க, இவருக்கு தெரியாத விஷயமா? எல்லாம் தெரியும். ஆனா ஒரு உருவம், ஒரு கிருஷ்ணரோட உருவம் எடுத்து வந்திருக்காரு. அப்ப அம்புல உட்காந்து கேட்டுட்டு இருக்காரு. அவருக்கு எல்லாம் தெரியும். ஆனாலும் வந்து பரிப்பிரஷ்ன செய்யணும். அந்த தத்வித்தி பிரணிபாத்தை நான் ஒரு ஸ்லோகம் படிச்சோம்னு நினைக்கிறேன், 7வது சாப்டர்ல லாஸ்ட் நினைக்கிறேன். அதுல வந்து எப்படி பகவானா இருந்தா கூட அவர் எப்படி தத்வித்தி பிரணிபாத்தை ரொம்ப ஹம்பிளா உட்கார்ந்துட்டு என்ன கேட்கிற, என்ன சொல்றாரு, அப்படி ஒரு ஆன்மீக குருட்ட போய் அவர் என்ன சொல்லி கொடுக்குறான்னு சொல்லிட்டு அந்த விதை கேட்டு வரி பிரச்சனை. நம்ம எல்லாம் என்ன பண்ணி சும்மா கேட்டு இருக்கோம். ஏதாவது புரிஞ்சுதா சொன்னாலும் எனக்கு தெரியவே தெரியாது உங்களுக்கு எல்லாம் புரியறதா இல்லையான்னு. அப்புறம் சரி எங்களை கேட்க தெரியலையா இருக்குன்னா அப்போ நம்ம டிபார்ட்மெண்ட் ஹெட் மாதாஜிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்றேன். ஏதாவது புரியலன்னா அது வந்து கொஞ்சம் அதுக்குள்ள கொஞ்சம் ஒரு மாதிரி இன்வால்வ்டா கேட்டாதான் சில விஷயங்கள் புரியாது. அந்த மாதிரி கேட்க தோணும். ஆனா எல்லாருக்கும் கேட்க தோணும்னு சொல்லல. அர்ஜுனன் எல்லாம் கேட்டுதான் இருக்காரு. ஒரு சாப்டர் தொடங்கின ஆரம்பத்திலேயே என்னது அவர் வந்து கேட்கிறார். அந்த மாதிரி வந்து பரிப்பிரஷ்ன கேட்க என்ன நமக்கு ஃபுல்லா புரியாது. நம்ம கேட்டு புரிஞ்சுக்கணும். இந்த ஸ்லோகத்தையே கொடுத்திருக்கு பகவான் பகவத்கீதாலே. நம்ம வந்து அந்த மாதிரி கேட்டு ஒரு ஞானம் பெற்ற அவரோட எக்ஸ்பீரியன்ஸ், அவர் ஞானம் எல்லாம் பெற்றவர், அவருக்கு அந்த மாதிரி குருவை அணுகி நம்ம இதெல்லாம் படிக்கணும்னு சொல்லிட்டு போட்டோம். எஸ். இப்ப சந்தீபன் ஆசிரமத்துக்கு அப்பெல்லாம் இப்படியே இதைத்தானே குருகுல வாசம் தானே இல்லையா? வீட்டுல இருந்து 5-6 வயசுல போட்டு குருவோட ஆத்துக்கு விட்டுருவா. அப்புறம் 18 20 வயசுல அவ வருவா, அதெல்லாம் படிப்பு முடிச்சப்போம். அப்ப அந்த சந்தீபனி ஆசிரமத்திற்கு அவர் வந்து அங்கதான் இருந்துட்டு இருந்தார். ஓ, ஸ்டாப் ஆயிட்டா.
ஹரே கிருஷ்ணா. 1 minute. நெட் ஒரே நிமிஷம் ஸ்டாப் பண்ணிருக்கேன். ஓ வந்து ஒரே நிமிஷம் பார்த்தாலே இந்த மாதிரியாச்சு. தெரியறதா? ஹரே கிருஷ்ணா. யாருமே கிளாஸ் தெரியுது மாதாஜி. தெரியுது மாதாஜி, தெரியுது. தெரியுது தெரியுது. பதில்லாம் வரலன்னா எனக்கு தோன்றது யாருமே இல்லை, எல்லாரும் போயாச்சு. நான் தான் சும்மா சவுத்த பார்த்துன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். இல்ல மாதாஜி, இன்ட்ரெஸ்டா கேட்டுட்டு தெரியுது மாதாஜி. ஒரு இருக்கேன். முறை இன்ட்ரெஸ்டா கேட்டிருக்கிறது. சுதாமாவும் விறகுகளை பொறுக்குவதற்காக அப்படின்னு சொல்லி காமிக்கிறது மாதாஜி. ஆமா ஆமா அதான் அதுதான் ஓகே மாதாஜி. அதுல இன்டர்நெட் கொஞ்சம் ஹரே கிருஷ்ணா. அனிமேஷன் இல்லையா மாதாஜி? அப்ப அந்த இன்டர்நெட் அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கும். அப்போ அது கரெக்டா மூவ் ஆயிட்டே இருக்கும். நடுவுல இப்போ வீக்கா எடுத்துன்னா இதெல்லாம் அப்படி ஸ்டக் ஆயிடும். ஓகே. ஒரு முறை கிருஷ்ணரும் சுதாமாவும் விறகுகளை பெறுவதற்காக காட்டிற்கு அனுப்பப்பட்டனர். வந்து எல்லா வேலையும் பண்ணுவா. அவ வந்து அந்த சந்தீபினி ஆசிரமம்னாக்கா என்னது, அங்கே குருகுல வாசம் தானே. அந்த குருஜிக்கு ஹெல்ப் பண்ணிட்டு அவரோட மனைவிக்கு ஹெல்ப் பண்ணிட்டு அந்த மாதிரி இருப்பாங்க. சோ அந்த விறகு அடுப்பு தானே, அதெல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு வாங்க. விறகு அடுப்பெல்லாம் இல்ல, விறகு அடுப்புங்கிறேன், விறகெல்லாம் கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டு காட்டுக்கு போறாங்க அவங்க. அப்போ போற வழி வர வழி நேரம் எடுக்குமே, கொஞ்சம் சாப்பிடறதுக்கும் கொடுத்து அனுப்பினான். ஆறு அவரோட மனைவி சந்தீபினி, அந்த முனிவரோட மனைவி அனுப்பினான். இவெல்லாம் அந்த இதெல்லாம் முடிச்சு வந்துட்டு இருக்கும்போது வாட்டவர் டயர்டாகி கொஞ்சம் உட்கார்ந்துட்டாங்க மரத்து அடியில. கிருஷ்ணருக்கு தூக்கம் வந்து விட்டான். அவர் வந்து சுதாமோட மடியில வந்து தலையை வச்சுட்டு தூங்கிட்டு இருக்கார். இவருக்கு பசி. அந்த குழந்தைகள் தானே இல்லையா, அப்ப எப்படி எழுப்புறது கிருஷ்ணாவேன்னு அவளுக்கு தான் தெரியும், கிருஷ்ணா கடவுள்னு தெரியும். அப்போ கொஞ்சம் ரெஸ்பெக்டும் உண்டு, அவர் ரொம்ப இதா இருப்பாங்க. அப்போ வந்து கிருஷ்ணாவை எப்படி எழுப்புறதுன்னு சொல்லிட்டு இவர் இது பண்ணிட்டு, இல்லை எனக்கு பசிக்கிறது, ஆனா கிருஷ்ணா தூங்குறாரே, எழுப்பவும் முடியாது, சரி நான் சாப்பிடுறேன்னு சொல்லிட்டு சாப்பிடுறாரு. ஆனா சாப்பிடும்போது அப்படி கிருஷ்ணாக்கு தெரியாதா, அவர் தூங்குறா போல தூங்கினா, அவர் சின்ன குழந்தையில இப்படிதான் எல்லாம் தெரியும் அவருக்கு. என்ன சுதாமா என்ன கருமுறைலாம் சத்தம் கேட்கறதே, ஏதாவது சாப்பிடுறே அப்படின்னு. இவர் வந்து இல்ல நான் ஒண்ணும் சாப்பிடல அப்படின்னு சொல்லிட்டு பொய் சொல்லிட்டார். அப்ப என்ன எடுத்தது வந்து அந்த ஒரு பொய் சொன்னதுல அப்புறம் கிருஷ்ணருக்கு ஆஃபர் பண்ணாம சாப்பிட்டதுனால அவர் வந்து வாழ்நாள் முழுக்க ஏழையாக இருந்தார் அப்படின்னு ஒரு ஸ்டோரி நான் படிச்சேன். இதுல என்ன கொடுத்திருக்காரு, முனிவரின் மனைவி அவர்களுக்கு சில உணவுப் பொருட்களை கொடுத்தார். ஆனால் சுதாமா கிருஷ்ணனுடன் பகிர்ந்து கொள்ளாமல் அந்த உண்ணக்கூடிய உணவுகளை சாப்பிட்டார். பகவானுக்கு கொடுக்காம சாப்பிட்டார். அப்ப என்னது, நம்ம பகவத்கீதையில என்ன படிக்கிறோம், பகவானுக்கு ஆஃபர் பண்ணாம சாப்பிடுறதெல்லாம் நம்ம பாவ செயல்கள் தான் சாப்பிடுறோம். இதெல்லாம் பாவ செயல்கள். நம்ம பாவத்தை தான் உணரும் அந்த மாதிரி. அதனால் சுதாமா எதிர்காலத்தில் ஏழையானார். வாழ்நாள் முழுக்க ஏழையா தான் இருந்திருக்கார். அப்புறம் தான் திரும்பி அவர் வந்து அவரை பாக்குறதுக்கு எல்லாம். சோ இது ஒரு ஸ்டோரி கொடுத்திருக்காங்க. கிருஷ்ணா ஸ்டக்கப்பா இருப்பா, ஒரே ஒரு நிமிஷம். ஐ திங்க் ஐ வில் ஸ்டாப் தட் ஸ்கிரீன் ஷேர். ஸ்லைடு ஒரே ஒரு நிமிஷம். அது நான் வந்து நார்மல் மோட்ல போட்டேன். ஸ்லைட் ஷோ வேண்டாம். தெரியறதா உங்களுக்கு? ஸ்கிரீன் தெரியறதா? இல்ல மாதாஜி, வரலையே மாதாஜி. ஓகே ஓகே, நீங்க தான் தெரியுறீங்க. இல்ல அது பிகாஸ் அது ஷேரிங் வந்து ஸ்டாப் ஆயிடுது. இப்ப தெரியறதா? வந்துருச்சு மாதாஜி. நம்ம தனது நண்பர் அப்படின்னு தெரியுது மாதாஜி. என்ன தெரியறது மாதாஜி? சுதாமா கிருஷ்ணரை பார்க்க போகுது. சிறிய முட்டை. இப்ப அவர் வந்து என்ன, இல்ல நான் இந்த மோட்லயே வச்சிருக்கேன். இது கொஞ்சம் குட்டியா தெரியும், நான் பெருசா தெரியலாமே பார்த்தேன். பட் நெட் இஸ் நாட் ஒரு கொஞ்சம் தகராறு பண்றது. ஓகே. அப்ப சுதாமா அப்புறம் அவர் மனைவி சொல்றா, எல்லாமே அப்படித்தானே இல்லையா, மனைவி சொன்னாதானே புருஷன் கேட்பான். அப்ப அவரோட மனைவி சொல்றேன், இல்ல இப்ப ராஜா அப்படிங்களா பெரியவாள் ஆயிடுச்சு, இப்ப ராஜா ஆயிட்டார் கிருஷ்ணர், நீங்க ஒரு போய் பாத்துட்டு வாங்களேன் எப்படி இருக்காங்க சொல்லிட்டு பாத்துட்டு வாங்களேன்னு. சரி அவருக்கு தான் போறாரு, சரி ஃப்ரெண்டு தானே போலாம் அப்படின்னானே, ஏதாவது கொடுக்கணுமே. அப்புறம் என்ன கொண்டு போறார், அவள் கூட அவங்க வீட்டுல இல்லையாம், ஏதோ கந்த துணியில பக்கத்து வீட்டுல இருந்தா இரவல் வாங்கி அந்த அவலை போட்டு கொண்டு போறாரு. ஆனா துணியெல்லாம் எப்படி கிழிஞ்ச துணியெல்லாம் இருக்கான். அப்ப அந்த காவலாளிகள்லாம் தடுத்து நிறுத்துறான். எங்க வந்திருக்க, எங்க போற நீங்க? இல்ல என்னோட வந்து கிருஷ்ணர் வந்து என்னோட ஃப்ரெண்டு, நான் பார்க்க போறேன் அப்படின்னு. ஃப்ரெண்டா, உன்னோட ஃப்ரெண்டா என்ன ஏமாத்துற, போன்னு விரட்டி விடுறாளாம். ஆனா அப்புறம் வந்து இந்த சச்சரவு இதெல்லாம் கேட்டோன்னு மேலும் கிருஷ்ணர் பார்த்துட்டு, என்னோட ஃப்ரெண்டு அவர் வந்திருக்காரா, சுதாமா வந்திருக்கான்னு ஓடி கீழே வந்து அவரை ஆலிங்கனம் பண்ணி, அப்புறம் அங்க உள்ள எல்லாருமே அவர் மனைவி எல்லாம் வந்து அவருக்கு ஆரத்தி எடுத்து எல்லாமே இருந்தார். இப்ப இதுல என்ன பண்ணுறது, சுதாமா தனது நண்பர் கிருஷ்ணனை சிறிய மூட்டை அவளுடன் சந்திக்க போகிறார். அரண்மனையில் அவர் பிச்சைக்காரனை போல தோற்றமளித்ததால் அவர் அரண்மனைக்குள் நுழைய அனுமதிக்கப்படவில்லை.
எஸ். ஆனா வந்து அவருக்கு இதுல கேட்டோன்னே கீழே ஓடி வந்து சுதாமா தன்னை சந்திக்க வந்திருப்பதை கிருஷ்ணர் உணர்ந்த போது அவர் மிகவும் மகிழ்ச்சி அடைந்து சுதாமாவை கட்டி கொண்டார். அப்புறம் என்னது, கட்டி கொண்டது மாத்திரம் இல்ல, காலெல்லாம் அலும்பி விட்டு, கேன் யூ எவர் இமேஜின் ஒரு பகவான் வந்து நம்மளோட இந்த மாதிரி எல்லாம் பண்ணலன்னா பண்ணுவார். அவர் வெயிட் பண்றாரு, டிவோட்டி எப்போ என்ன கூப்பிடுவார், நான் அவருக்கு சிசுரேஷ பண்றதுக்கு ரெடியா இருக்கேன், ஆனா நம்மள கூப்பிட மாட்டேங்கிறார். நமக்கு கூப்பிடுறது அவரோட, அவர் எங்க இருக்கார், கோலோகவன் இருக்கார், உள்ளேயும் இருக்கார். ஆனா நம்ம மனசோட பண்றோமா, அனன்ய பக்தியோட பண்றோமா, ஃபுல்லா கான்சென்ட்ரேஷனோட பகவானை நினைக்கிறோமா, நமக்கு ஏதோ பொருள் வேணும்னு எல்லாம் நம்ம வந்து நினைக்க கூடாது. பகவானோட பகவானுக்கு ஒரு அன்பு செலுத்தணும், அவ்வளவுதான். அந்த மாதிரி எண்ணத்தை கொடுத்தோம்னா, அந்த மாதிரி நினைவு கொடுத்தோம்னாக்க டெஃபினட்டா பகவான் வந்து செவிசாய்ச்சு நமக்கு உள்ளூர் ஒரு சின்ன ஆசை இருந்தா கூட நிறைவேற்றி கொடுத்தார். அப்புறம் நம்ம திங்க் பண்ணோம், ஆஹா இது எப்போ நான் நினைச்சேன் நடந்து கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி. என்னோட லைஃப்ல அது நிறைய நடந்திருக்கு. ஆசையெல்லாம் அதிகமா படமாட்டேன், ஆனா ஏதோ ஒரு சின்ன ஒரு தெரியாது, ஏதோ ரிமெம்பர் அந்த மாதிரி சின்ன ஆசையில ஓ இன்னும் நான் இப்போ நினைச்சு பார்த்து இது நடந்திருக்கேன், ஒருவேளை இதுதான் பகவான் கேட்டுட்டாரோ, நான் சொல்லவே கூட இல்ல, எனக்கு ஆசை இருக்குன்னு கூட சொல்ல, மனசுல தாட்ஸ் வரும் இல்லையா, அது போல ஒரு பொறி மாதிரி ஒரு தாட் வந்து போகும். அந்த மாதிரி எல்லாம் நடக்கிறது. அதுதான் சொல்றேன். சுதாமா இறைவனிடம் என்ன கொடுத்தார், உண்மையான அன்பை மட்டுமே கொடுத்தார். அதற்கு பதிலாக கிருஷ்ணரிடமிருந்து இவ்வளவு பாசத்தை பெற்றார். கிருஷ்ண டிவோட்டியா இருக்கிறது ரொம்ப நல்லது. அதனால எல்லாரும் இன்னையில இருந்தாவது ஜபம் பண்ண ஆரம்பிங்க. வன்மன் ஜபம். இப்ப நம்ம கிளாஸ்ல வந்தாலும் யாரும் ஜபம் எடுக்கலாம், நீ நான் சொல்லிட்டு போட்டி போட்டு நீங்க எல்லாம் எடுக்கணும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, கண்டிப்பா எடுப்போம் மாதாஜி. ஓகே மாதாஜி. ஹரே ஜடபரத ஸ்டோரி இங்கேயே இருக்கு, வெரி குட். அப்ப நான் முன்னாடி சொல்லிட்டேன், அப்ப இது சும்மா ரீட் பண்ணா போறேன். ஜடபரத ஸ்டோரி என்னது, பரத மகாராஜர் துறவரம் மேற்கொண்டு கானகம் செல்லுதல், தவ வாழ்வில் ஈடுபடுதல், மானின் தொடர்பால் மறுபிறவி மானாக பிறத்தல். அப்புறம் என்ன எழுது, பரத் மகாராஜா ஒரு ராஜாவாக இருந்தார். மேலும் அவரது ராஜ்யம், மனைவி, குழந்தைகள் அனைவரையும் துறந்து கிருஷ்ணரின் பக்தி சேவைக்காக காட்டில் தங்கிவிட்டார். அவர் ஒரு மானுடன் இணைக்கப்பட்டார். அது கர்ப்பமாக இருந்தது. சிங்கம் துரத்தி கொண்டிருந்தது. ஆற்றில் ஆறு, ஓகே, ஆறுனா என்னது, ஓஷனா தெரியல. ஆற்றில் என்ன மாதாஜி, ரிவர். ஓகே ஓகே, ஆறுனா ரிவரா, அப்ப ஓஷனுக்கு என்ன சொல்லுவா, கடல். ஆறு, கடல். எஸ். ஆற்றில் தாய்மான் குழந்தை மானை பிரசவித்து இறந்து விட்டது. குழந்தை மான் அவருடன் ஆசிரமத்தில் இருந்தது. அவர் மானை விரும்ப தொடங்கினார் மற்றும் அதனுடன் இணைந்தார். அவர் பக்தி சேவையை மறந்து விட்டார். அவர் எப்பொழுதும் மானை பற்றி நினைத்துக் கொண்டிருந்தார். இறக்கும் போது அவர் மானை யார் கவனித்துக் கொள்வார் என்று நினைத்துக் கொண்டே இருந்தார். எனவே அவர் மானாக பிறந்தார். இதெல்லாம் ஸ்டோரி இருக்கு, எல்லாம் பாகவதத்துல இருக்குன்னா அடுத்தது உங்களோட லெவல்லாம் வரும் இல்லையா. இப்ப பாகவதம் நடக்கிறது. இப்ப நம்ம உங்களுக்கு எல்லாம் காலையில நாம என்ன சொன்னேன், பிரம்ம முகூர்த்தத்தை என்னன்னா மங்களாரத்தி நடக்கும். அப்புறம் வந்து இது நம்ம வந்து 6:30 மணி முன்னாடி 6 இருந்தது, அப்புறம் 6:30 மணி ஆக்கிட்டாங்க மாதாஜி. தர்ணேஸ்வரி மாதாஜி வந்து பாகவதம் எடுக்கிறாங்க. டெய்லி பாகவதம் கேட்கலாம். 1 hour ஸ்லோகம்லாம், ஒரு ஸ்லோகம் 2 ஸ்லோகம் தான் சொல்லி கொடுப்பானா, அவ்வளவு டீப் மீனிங் வச்சு எல்லாம் சொல்லி கொடுப்பான். இதெல்லாம் ஸ்டோரியும் பாகவதத்துல இருக்கு. இதெல்லாம் கொஞ்சம் 1, 2 தான், ஆனா நிறைய ஸ்டோரி இருக்கும். சோ அதெல்லாம் நீங்க எல்லாம் கேட்கலாம். ஆனா டைம் வேணும், எல்லாருக்கும் டைம் வேணும். அப்புறம் இந்த ஒரு பழக்கம் வரணும், நம்ம இதெல்லாம் கதையெல்லாம் கேட்கறது, கிளாஸ் நடக்குதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் அட்டென்ட் பண்றாங்க. நம்ம கிளாஸ்ல இருக்கிற எல்லாம் ஓல்ட் டிவோட்டிஸ் எவ்ரிபடி இஸ் அட்டெண்டிங். எனக்கு அந்த டைம்ல கிளாஸ் இருக்கு, கிட்ஸோட கிளாஸ் இருக்கு. 6 மணில இருந்து 7:30 மணி வரைக்கும், 7:45 நான் என்னோட போயிட்டே இருக்கும். பசங்களுக்கு எல்லாம் லீவு வேற இல்லையா, என்னோட கிளாஸ் போயிட்டே இருக்கும். அப்ப நான் அட்டென்ட் பண்றது கஷ்டமா இருக்கு. ஆனா எல்லா கிளாஸும் இருக்கு. அதே போல புக் ரீடிங் எல்லாம் இருக்கு. உங்களுக்கு யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கு சொல்லுங்க, இன்னைக்கே நாங்க வந்து போட்டுருவோம் உங்களுக்கு எல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா. எஸ். அப்புறம் என்னது, நினைத்து கொண்டே இறந்தார், எனவே அவர் ஒரு மானாக பிறந்தார். அப்புறம் பின் கதை, மானாக பிறந்தார், அப்புறம் மானாக பிறந்து, அப்புறம் என்ன, அதான் சொன்னேன், ஒன்லி மனுஷாலுக்கு தான் பாவ புண்ணியம் எல்லாம். ஒரு மிருகமா பிறந்ததுன்னா அது பாவமா தான் இருக்கும். அதுக்கு வேணுங்கிறது சாப்பிட்டு அந்த உயிரை அப்படியே we will just live like that. அனிமலோ பேர்டோ whatever. அப்புறம் அது இறந்தப்புறம் என்னது, அவருக்கான நினைவு இருந்தது, முன்கருத்தெல்லாம். மானின் உடலை துறந்து மீண்டும் மறுபிறவி எடுத்தார். அங்கிரசா முனிவரின் பிராமண குலத்தில் பிறத்தல். பகவானின் கருணையால் முற்பிறவி நினைவில் இருந்தன. மன்னர் ரகுகணரின் பல்லக்கு. சரியா நெட்டு கிடைக்கல மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யார் பேசுறது மாதாஜி, எனக்கு தெரியலையே. ஹரே கிருஷ்ணா, யார் பேசுறது மாதாஜி? ஹரே கிருஷ்ணா.
ஜானகி மாதாஜி, ஜானகி மாதாஜி. ஜானகி மாதாஜியா? சரியா நெட்டு கிடைக்கல சொன்னேன் அப்படியா? சரியா நெட்டு ஜானகி கிடைக்கல மாதாஜி, சொன்னேன் உங்களோட மாதாஜி. voice மாதாஜி. உங்களோட வாய்ஸ் பிரேக் ஆகி வருது. என்னோட அப்படியா? என்னோட எல்லாருக்குமே எப்படி வருதா? எனக்கு கொஞ்சம் ஆமா மெசேஜ். ஆமா உங்க வாய்ஸ் உங்க வாய்ஸ் பிரேக் ஆகி வருது மாதாஜி. ஓகே ஓகே. எப்படி ரெக்கார்டிங் இருக்கு மாதாஜி? நீங்க ரெக்கார்டிங்கும் பாத்துக்கோ. ஆனா எனக்கு அந்த மெசேஜ் வரல. எனக்கு வந்து இண்டிகேஷன் வரும். என்னோட நெட் சரியில்லைன்னா நடுவுல அது வரும். இதுக்கு முன்னாடி வந்து ஆனா நீங்க யாரும் ஒன்னும் சொல்லலன்னு பேசாம இருந்தேனா ஸ்லோகா எல்லாம் படிக்கும்போது வந்தது. ஆனா இப்போ அந்த மெசேஜ் வரல. சோ ஐ திங்க் ரெக்கார்டு கரெக்டா போகும்னு நினைக்கிறேன். அந்த பாட்டு மாத்திரம் நீங்க வந்து கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் அதை பாத்துக்கணும். ஓகே. திரும்பி இது பின் கதையில இருந்தானே உங்களுக்கு கஷ்டமா இருந்தது. இப்ப சரியா இருக்கா? பேசுறது கரெக்டா கேக்குறதா? இப்ப நான் பேசுறது கரெக்ட்? மாதாஜி, ஓகே. கேட்கறது மாதாஜி. கரெக்டா கேட்கறது மாதாஜி. கரெக்டா. ஓகே ஓகே. அப்ப ரிப்பீட் பண்றேன். மானின் உடலை தொடர்ந்து மீண்டும் மறுபிறவியை எடுக்கிறார். அப்ப எங்க எடுக்கிறார் மறுபிறவி? அங்கிரச முனிவரின் பிராமண குலத்தில் பிறக்கிறார். பகவானின் கருணையால் முற்பிறவி அவருக்கு நினைவில் இருந்தன. மன்னர் ரகுகணரின் பல்லக்கை ஜடபரதர் சுமந்து செல்கிறார். வழியில் எறும்புகள் ஊர்ந்து செல்ல ஜடபரதர் நின்று நின்று போறார். அதெல்லாம் அனுமதிக்க கூடாதே அப்படின்னு சொல்லிட்டு பல்லக்கு கோணலாக செல்லது. அப்போ மன்னர் ஜடபரதர் வாக்குவாதம். அவ 2 பேரும் தமிழ பேசுறேன் இப்படி நடக்கிற சொன்னேன், அந்த ஸ்டோரி சொன்னேன். அந்த மாதிரி வாக்குவாதம் நடந்தோடனே ஜடபரதர் மன்னருக்கு ஆத்ம ஞானம் குறித்து புத்திமதி கூறுதல். அப்பதான் அவருக்கு தெரிஞ்சு இவர் வந்து இவர் சாதாரண பைத்தியம் நினைச்சோம் அந்த மாதிரி கிடையாது, நல்ல ஒரு அறிவுள்ள நபர் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தெரிஞ்சு. இவரோட பின் கதை. லாஸ்ட் வந்துட்டோம். முகுந்த மாலாஸ்ரீ இது ரொம்ப பிடிக்கும் எனக்கு. நான் எங்க இது போட்டாங்க தெரியாது, ரொம்ப பிடிக்கும். இது என்ன அழகா கொடுத்திருக்குன்னா, கிருஷ்ண த்விதீய பத பங்கஜ பஞ்சராந்த மத்தியைவ மே விஷது மானச ராஜஹம்சக பிராண பிரயாண சமயே கபவாத பித்தை கண்டா வரோதன விதோ ஸ்மரணம் குதஸ்தே. அதாவது ஸ்லோகா பேரு. இது முகுந்தமாலா ஸ்லோகத்துல இருக்கான். மரணம் ஏற்படும் சமயத்தில் உன் திருவடிகளையே சிந்தனை செய்கிறேன் என்று சொன்ன ஆழ்வாருக்கு ஒரு சந்தேகம் வந்தது. என்ன அந்த யாரு ஆழ்வார் எனக்கு தெரியல, அது ஃபுல்லா நெட்ல சர்ச் பண்ணி பார்த்தா தெரியும். ஒரு சந்தேகம் வந்தது. என்ன சந்தேகமா? கபம் வாதம் பித்தம் இவையெல்லாம் நெஞ்சை நெருக்கி. மாதாஜி அது குலசேகர ஆழ்வார் இல்லையா? எனக்கு தெரியாது மாதாஜி. நைட் இதெல்லாம் எனக்கு தெரியாது. என்ன போட்டிருக்கோ அதுதான் நான் சொல்லி கொடுக்குறேன். அதை நெட்ல குலசேகர ஆழ்வார் தான் அந்த கேள்வி கேட்பாருன்னு நினைக்கிறேன். ஆனா இதுல எழுத முடியாது. இட்ஸ் லைக் போட்டோ. அப்ப எனக்கு இதுல சேஞ்சும் பண்ண முடியாது. ஆனா மேல எங்கேயாவது எழுதலாம். நான் வந்து யாருன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுட்டு மேல எழுதினேன்னா அடுத்த மாசம் யாரு அட்டன் பண்றாலும் அவளுக்கு ஒரு தெரியும் இன்ஃபர்மேஷன். அது வந்து நிறைய ரிசர்ச் நானே பண்ண வேண்டியது. இதுல எல்லாம் எது கொடுத்துருக்கோம் அதான் நாங்க எங்களுக்கு என்ன டியூட்டி கொடுத்துருக்காங்க இதெல்லாம் வச்சிருக்கோம், இதெல்லாம் நீங்க சொல்லுங்க அவ்வளவுதான். ஆனா இதுல இன்னும் நமக்கு ஒரு ஆர்வம் வருது இல்லையா, இது யாரு சொன்னா அப்படின்னு நமக்கு எப்படி வருது? படிக்க படிக்கதான் அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். அப்ப நீங்களும் இதெல்லாம் இன்ஃபர்மேஷன் கொடுக்கும். திரும்பி குலசேகர் ஆழ்வாரா, அப்ப அது இதுல போட்டுடுவேன். அப்ப ஒரு எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் வரும் இல்லையா. அந்த மாதிரி நிறைய கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணிருக்கேன் நான். ஓகே. அப்ப அவர் என்ன சொல்றாரு? இவ்வளவு பெரிய ஆழ்வாரா இருந்துட்டு அவர் சொல்றார், கடைசியில இறக்கிற நேரத்துல கபம் வாதம் பித்தம் இவையெல்லாம் நெஞ்சை நெருக்கி குரலை ஒடுக்கி மனசை தடுமாறும்படி செய்யப்பட்டால் மரணம் ஏற்படும் சமயத்தில் ஸ்ரீகிருஷ்ணனை நினைக்காமல் தடுத்து விட்டால் என்ன செய்வது? அவருக்கே தோன்றதான். நமக்கெல்லாம் எங்க ரொம்ப டிஃபிகல்ட் அப்படின்னு நினைச்சுனேன். அப்ப நமக்கெல்லாம் சான்ஸே கிடையாது. அவருக்கே அவ்வளவு சந்தேகம் வருதுன்னா நமக்கெல்லாம் எங்க ஏதோ கொஞ்சம் தெரியறது, கொஞ்சம் ஹரே கிருஷ்ணா சொல்றோம், அவ்வளவுதான். அதனால தெரியாது நமக்கு வந்து நம்மளுடைய மாதாஜி அவர் தானே வந்து பெருமாள்கிட்ட வந்து உன்னோட சந்நிதியில நான் படியாக இருக்க விரும்புறேன்னு சொன்னதுனால திருப்பதியில பெருமாள் முன்னாடி உள்ள படிக்கு குலசேகர படின்னு சொல்லுவாங்க. கேள்விப்பட்டிருக்கேன், நான் கேள்விப்பட்டிருக்கேன். பட் எங்க யாரோட பேர்லாம் தெரியாது. அது திருப்பதியில பெருமாளுக்கு முன்னாடி உள்ள படிக்க பேரு குலசேகர படி. அவருக்கு அந்த இது தயார் சாதம் தவிர பாக்கி எந்த நிவேத்தியமும் அந்த படி தாண்டி உள்ள போகாதுன்னு கேள்விப்பட்டிருக்கேன். மண்சட்டியில தயிர் சாதம் நிவேத்தியம் பண்ணுவாங்க இல்லையா? அப்படியா? எல்லாம் தெரியாது மாதாஜி. உங்களுக்கு நிறைய ஞானம் இருக்கு. அப்ப அவ்வளவு ஞானம் இல்லை, எங்கேயோ கொஞ்சம் படிக்கிறதும் கேட்கறதும் மாதாஜி. நீங்க எல்லாம் இருக்கீங்க சொல்லித்தர. படிக்கதான் வரும் நமக்கு இது. ஆமா மாதாஜி. ஓகே. ஹரே கிருஷ்ணா. இது வந்து லாஸ்ட்ல கொடுத்திருக்காங்க. அப்புறம் ஆயிடுச்சு. இது 8வது சுருக்கம் பார்த்தோம். அர்ஜுனன் 8 கேள்விகளுக்கு பதில் அளித்தார் பகவான் 1ல இருந்து 4 வரைக்கும். இறக்கும் நேரத்தில் கிருஷ்ணரை நினைவில் கொள்வது எப்படி அதை பார்த்தோம். யோக மிஸ்ரா பக்தியால் கிருஷ்ணரை நினைவில் கொள்வது. ஓம் இது ஏகாட்சரம். பகவான் எப்படி நினைவு கூறுறது.
அவர் தூய பக்தியால் கிருஷ்ணரை நினைவுபடுத்தல், பொருள் உலகம் மற்றும் ஆன்மீக உலகம் எல்லாமே பகவானால் கிரியேட் ஆனது. கிருஷ்ணரை பெறுவதில் தூய பக்தியின் உச்சநிலை. இதெல்லாம் தான் நம்ம இப்ப பார்த்தோம். அதனால எந்த நேரமும் நம்ம வந்து ஹரே கிருஷ்ணா நாமஜபம் இப்பவே நீங்க எல்லாம் ஃபர்ஸ்ட் லெவல்ல தான் இருக்கணும். நிறைய எல்லாம் பண்ண மாட்டேன். ஆக்சுவலி 16 ரவுண்ட் பண்ணணும்னு சொல்லுவான். இப்பெல்லாம் இல்ல, எங்களோட லெவல்னா என்னது 2வது 3வது லெவல், அந்த லெவல்ல வந்துன்னா 16 ரவுண்ட் பண்ணி வச்சிருப்பான். ஆனா ஸ்பீடு வந்துடும். அப்ப நமக்கு எங்களுக்கு எல்லாம் என்னன்னா கொஞ்சம் ஸ்பீடு வந்ததுனால பண்ணல. இப்ப நம்ம கிளாஸ்ல இன்னைக்கு நான் பண்ணேன், கொஞ்சம் மெதுவா தான் பண்ணேன். ஏன்னா நம்ம தனியா சொந்தமா பண்ணும்போது இவ்வளவு சத்தம் போட்டு பண்ண வேண்டாம், கொஞ்சம் மெதுவா சொல்லலாம். அப்போ கொஞ்சம் ஸ்பீடு வரும். ஒரு மூச்சுல 2 இது சொல்லலாம். பட் சத்தம் போட்டு சொல்லும் போது எனர்ஜி இஸ் கெட்டிங் வேஸ்டட்னா ஐம் யூசிங் எனர்ஜி மோர். அப்போ அந்த ஒரு டைம் தான் அந்த ஒரு மந்திரம் சொல்றது வரைக்கும் தான் என்னால தாக்கு பிடிக்க முடியும். அப்புறம் எனக்கு எகைன் மூச்சு எடுக்கணும். அந்த மாதிரி நம்ம கொஞ்சம் ஒரு கம்மியா சொன்னேன்னா 2 இது சொல்லலாம். அப்ப அவ்வளவு டைம் வேஸ்ட் ஆகாது. என்ன ஐ எம் சேவிங் தட் மச் டைம். அந்த மாதிரி அப்போ நான் ஒரு வாட்டி உங்களுக்கு எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டேன்னா யூ வில் கெட் தட் ஹேங் ஆஃப் இட். அது வந்து ஒரு மாதிரி எப்படி சொல்றது, கோர்த்து அது சொல்லிட்டே இருக்கன்னு அது ஒரு பிடிப்பட்டு நம்ம வந்து அதுல நல்லா லயிச்சு சொல்லிட்டே இருக்கோம். அப்ப இப்ப நீங்க எல்லாம் என்ன பண்ணலாம்னா ஒரு மாலை, அந்த ஒரு மாலை உங்களுக்கு வந்து மேபி 15 நிமிஷம் இருக்கும், 10 நிமிஷம் இருக்கும், பரவாயில்ல. 24 மணிக்குள்ள என்னெல்லாமோ தூங்குறோம், சாப்பிடுறோம், டிவி பாக்குறோம், என்னெல்லாமோ பண்றோம். இல்ல அதெல்லாம் பண்றதுல சரி, நம்ம எப்ப பண்றது, நேரமே இல்லைன்னா டிராவல் பண்றோம். இப்ப வேலைக்கு போறவங்க டிராவல் பண்றாங்க, அப்ப சொல்லலாமே. டிராவல் பண்ணும்போது நம்ம நடந்துட்டே பண்ண முடியும், எங்கேயோ நிற்போம், நின்றுட்டே ஜபம் பண்ணலாம். இல்ல நம்ம வந்து உட்கார்ந்துட்டு போறோம், ஏதோ பஸ்ல போறோம், ட்ரெயின்ல போறோம், யார் என்ன சொல்ல போறா, நம்ம உடம்பு நம்ம மாலையை வச்சு ஜபம் பண்ண போறோம். அப்படி 10 நிமிஷம் அந்த டிராவலிங்ல நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ வி கேன் டூ ஆல் தட். அட்லீஸ்ட் ஒரு மாலை நீங்க பண்ண ஆரம்பிங்க அண்ட் see the difference. ரொம்ப நல்ல டிஃபரன்ஸ் வரும். அண்ட் காலையில வந்து நீங்க பங்களா இருக்கு நீங்க வந்து பார்க்க ஆரம்பிச்சோம்னா எக்ஸாக்ட்லி உங்களுக்கு ரியல் இது ப்ளஷர் வந்து உங்களுக்கு தெரியும். இப்ப வந்து ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் தினமும் ஒரு மாலையாவது ஜபிக்க நான் முடிவு செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே 1 2 வாட்ட வருது. யாரும் அவாவுன்னு சொல்ல மாட்டான். ஃபர்ஸ்ட் லெவல்ல 1, செகண்ட் லெவல்ல 2 அதெல்லாம் கிடையாது. நான்லாம் 18 டேஸ் பண்ணும்போதே டெய்லி 108 சொல்லுவேன். ஏன்னா அப்பெல்லாம் வேற கிளாஸ் கிடையாது. அப்ப எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஜபம் பண்ண எனக்கு ரொம்ப பிடிக்கும் சொல்லிட்டு அது பண்ணிட்டே இருப்பேன். அப்புறம் இந்த கிளாஸ் போயிட்டே இருக்கும், எல்லா கிளாஸும் அட்டன் பண்றது, இப்படி உட்காந்து அட்டன் பண்றது, ஜபம் பண்ணிட்டே இருப்பேன். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு எல்லாம் சௌரியம் இருந்தா நிறைய பண்ணலாம். சௌரியம் இல்லை அப்படின்னா ஒரு மாலை பண்ணதுக்கு பழகுங்க. ஓகே, இப்ப நம்ம வந்து இப்போ ஒரு மியூட்ல இல்லை ஒரே ஒரு வாட்டி சொல்லிடலாம். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராமா ராம ஹரே ஹரே. ஆயிடுதா? ஆயிடுச்சு. ஏன்னா வந்து இது ஒரு நிமிஷம் முடிச்சு விடுறேன். ஸ்டாப் ஷேர்.